सशिर्उन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपद कमलं श्रीगुरुन् वैष्णवांस। श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान् विदांस हे कृष्णा कृष्ण करुणा सिंधु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त काञ्चना गौरांगी राधे वृन्दावनेश्वरी दशभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्य वैष्णवेभ्य नमो नमः। नमो वदान्त्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरद्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णाप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्य श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण माताजी। हरे कृष्ण. Thank you so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராதா மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே தானே மாதாஜி? லைவ் ஆயிடுச்சுல மாதாஜி? ஆயிடுச்சுங்க பிரபு. மாதாஜி லைவ் ஆன்ல தான் இருக்கு பிரபுஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ராதா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. லைவ் பண்ணிட்டு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கண்டினியூ பண்ணுங்க. ஏக நிமிஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, நான் மியூட்ல எஸ் பேசிக்கிறேன். மாதாஜி. ஓகே ஹரே ஆயிடுச்சு கிருஷ்ணா. மாதாஜி. இது லைவ் பண்ணிட்டேன். ஓகே பிரபு. ஓகே ஓகே. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. 7 ஆமா 8 7 இன்னைக்கு 8 ஸ்டார்ட் ஆகுது. 7 8. ஹரே கிருஷ்ணாங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா ஆல் டிவோட்டீஸ். இன்றைக்கு நாம 7வது அத்தியாயமும் பார்ப்போம். அதை முடிச்சு 8 கூட வந்து நினைக்கிறேன். இப்போ நம்ம ஒரு சின்ன ரீகேப் பண்ணிக்கலாம். நாம முதல் அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? எதிர்த்தரப்பு படைகள் வந்து போருக்கு தயாரா இருக்காங்க. அந்த பக்கம் எதிர்த்தரப்பு யாரு? கௌரவர்கள், இந்த பக்கம் பாண்டவர்கள். அப்போ வந்துட்டு நடுவில் நிக்க சொல்லிட்டு தேர் என்ன சொல்ற அப்படி அர்ஜுனர் கிருஷ்ணர்கிட்ட பகவான் போய் நிறுத்தினதுமே எல்லாரையும் பாக்குறாரு. யார் யார பாக்குறாரு? நெருங்கிய உறவினர்கள், ஆசிரியர்கள், நண்பர்கள் எல்லாரையுமே பாக்குறாரு. பார்க்கும்போது அவங்க எல்லாருமே தங்களுடைய வாழ்வை தியாகம் செய்யறதுக்கு ரெண்டு புறத்திலையுமே ரெண்டு பக்கமே இருக்கிறாங்க. அதை பார்த்ததுமே அர்ஜுனனுக்கு துக்கமும் பரிதாபம் வந்துட்டு அவனுக்கு இருக்க இயற்கையாக பக்தருக்கு இருக்கிற ஒரு தன்மை, கருணை, இரக்கம். அதனால அவனது மனம் குழம்பி மயக்கப்பட்டு அந்த சண்டை போடணும் அப்படிங்கிற அந்த ஒரு உறுதியை இழந்துடுற, அப்படி கைவிட்டுற. அப்படி அடுத்ததுல 2வது அத்தியாயத்துல ஒன்லி மீ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி வீடியோ வரல. அப்புறம் ஸ்கிரீன் ஷேரிங் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிட்டு நீங்க பண்றீங்களா மாதாஜி? ஸ்கிரீன் ஷேரிங் பண்றாங்களா? இப்ப வீடியோ வந்துருச்சு. பிரபு யார் பண்றீங்க பிரபு ஸ்கிரீன் ஷேரிங்? நான் பண்றேன் பிரபு. நீங்க ஓகே ஓகே. உங்களை ஹோஸ்ட் பண்ணட்டுமா? ஒரு நிமிஷம். ஒரு 2 மினிட்ஸ் இருங்க பிரபு. நோ ப்ராப்ளம். ஏதோ தேவைன்னா சொல்லுங்க. இல்லைன்னா கோ-ஹோஸ்ட்ல இருக்கீங்க நீங்க. ஆமாமா, இப்பவே நான் ஹோஸ்ட் பண்ணனும். நான் ஷேர் பண்ணேன். பரவாயில்லை, ஷேர் ஆகுங்க. நான் ஹோஸ்டாவே இருக்கிறேன். ஆனா இதுல ஹோஸ்ட் பண்ணனும். இதுல இந்த யூசர்ல வந்ததுக்கு அப்புறம் ஹோஸ்ட் பண்ணனும். வெயிட் பண்ணுங்க பிரபு. திரும்ப நான் கோ-ஹோஸ்ட் பண்ணுவீங்க. லேப்டாப்ல போன்ல தான் இருக்கு. யார் கை தூக்கி இருக்குது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் இன்னும் ரெக்கார்ட் மோட்ல இல்லைன்னு நினைக்கிறேன். ஒன்னு செக் பண்ணிக்கோங்க. லைவ் இருக்குமா? லைவ்ல இருக்கு மாதாஜி. லைவ்ல இருக்கு. மேல லைவ் காமிக்குது பாருங்க. யார் சொல்றது மாதாஜி? பட் கீழே ரெக்கார்ட் மோஷன்
யூசுவலி அது காட்டும். அது ஒண்ணு செக் பண்ணிக்கோங்க எதுக்கும். யூசுவலி அது காட்டலைன்னா இட் வோன்ட் அது போய் சேவ் ஆவறதுக்கு சம்டைம்ஸ் ப்ராப்ளம் வரும். அது ஒண்ணு செக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நான் பிளேலிஸ்டும் போட்டேன் மாதாஜி. மாதாஜி ஓகே. பிளேலிஸ்ட் போட்டேன். ஓ மாதாஜி தானே? ஆமா, ஆமா. பண்ணிருக்கேன் மாதாஜி. ஓகே, ஓகே, ஓகே பண்ணிருக்கேன் பிரபு. மாதாஜி. பண்ணிருக்கேன். ஓகே. யூடியூப் எடுத்துட்டேன். யூடியூப் லிங்க் எடுத்துட்டேன் நான். தேங்க்யூ ஓகே. மாதாஜி. ஹரி கிருஷ்ணா. Yes. மேல லைவ் ஏதாவது கட் ஆயிடுச்சுன்னா மட்டும் என்ன கூப்பிடுங்க மாதாஜி. ஹரி கிருஷ்ணா சிம்பிள் ஹரி காமிங்க. லைவ் ஒண்ணு காமிக்குது இல்லைங்களா? அதுல ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா கூப்பிட்டுருங்க உடனே. ஹரே கிருஷ்ணா பிரபு, ஓ, என்ன எல்லா ஹோஸ்ட் மொபைல்லையும் பண்ணிடுங்க காமிக்கும். பிரபு. சர்வா பிரபு. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி, பண்ணிடுறேன். வேற வச்சிருக்கலாம். ஹோஸ்டே பண்ணிட்டீங்களா? ஹோஸ்ட் பண்ணுமா? ஏதோ ஒண்ணு ஹோஸ்டே பண்ணுங்க பிரபு, ஏதோ ஒன்று பண்ணுங்க. இப்ப 2வது அத்தியாயத்துல வந்துட்டு என்ன செய்யற, அப்படி அர்ஜுனன் பகவான் கிட்ட சீடனா அர்ப்பணிச்சுக்கிறாரு. அப்பதான் என்ன செய்யறாரு, பகவான் வந்து மாதாஜி என்ன உபதேசத்தை கோஹோஸ்ட் ஆரம்பிக்கிறார். பண்ணிடுங்க மாதாஜி. பிரபு மாதாஜி என்ன கோஹோஸ்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நான் இல்ல, என்னோடதெல்லாம் லைவ் ஆயிட்டு இருக்கு. ஓகே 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 ஓகே. அப்ப பகவான் என்ன செய்யறாரு, 2வது அத்தியாயத்துல உடலுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள வேறுபாடுகளை விளக்குறாரு. அடுத்து 3வது அத்தியாயத்துல வந்துட்டு கர்மயோகம். அதுல வந்துட்டு நம்ம உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருமே ஏதாவது ஒரு செயலில் ஈடுபட்டுட்டு தான் இருக்கணும். யாரும் சும்மா இருக்க மாட்டோம். அந்த செயலை வந்து நாம சுயநலம் இல்லாமல் பகவானின் திருப்திக்காக நம்ம செயல் செய்யணும். அப்படி செய்யும்போது தான் நம்ம செயல் மற்றும் விளைவுகளிலிருந்து விடுபடலாம் பார்த்தோம். அடுத்து உன்னத அறிவு, அத்தியாயம் 4. என்னன்னு, இதுல வந்துட்டு ஆத்மா கடவுள் இந்த 2 பேருக்கு இடையிலான உறவு, அதை பற்றிய திவ்ய ஞானமான ஆன்மீக அறிவு எப்படிப்பட்டதே ஒருவரை தூய்மைப்படுத்தி முக்தி அளிக்கக்கூடியதுன்னு பார்த்தோம். சுயநலமற்ற ஷேர் இது 7. திரும்ப ஷேர் அமுத்து இது 8 கிளிக் பண்ணும். இங்க இருக்குது 8. புரியுதுங்களா? திரும்ப இங்க ஷேர் அமுத்துனீங்கன்னா ஜூம்ல அங்க வரும். ஷேர் அமுத்தி போகணும். சத்திப்பா. ஹரே கிருஷ்ணா பிரபு, தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. தேங்க்யூ. ஞான விஞ்ஞான யோகம். என்ன வரவே மாட்டேங்குது. நாலாவது அத்தியாயத்துல அதை பார்த்து அதுல 4வது அத்தியாயத்துல முக்கியமா என்ன பார்த்தோம்னா, தன்னை, அதாவது நம்மளை உணர்றதுக்காக ஒரு குருவை அணுக வேண்டும் அப்படின்னு சொல்லி குருவின் முக்கியத்துவத்தை பார்த்தோம். 5வது அத்தியாயத்துல கர்மயோகம், அதுவே கிருஷ்ண உணர்வில் செயல், அதை பார்த்தோம். அதுல வந்துட்டு நம்ம வெளிப்படுத்த செயல்களில் ஈடுபட்டிருந்தா கூட உட்புறம் அவற்றின் பலன்களை துறந்து வாழும் பக்குவ அறிவுடைய மனிதன் திவ்ய ஞானம் என்னும் நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்பட்டு அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை ஆகிய அனைத்தும் அடைகிறான். இது வந்து 5வது அத்தியாயம். 6வது அத்தியாயம் தியான யோகம். தியான யோகம் வழிமுறையான அஷ்டாங்க யோகம், மனதையும் புலன்களையும் எப்படி கட்டுப்படுத்துறது, நமது இதயத்துல பரமாத்மா ரூபத்தில் இருக்கிற பகவானை தியானித்து இந்த நிலையில வந்துட்டு நம்ம பரமனின் முழு உணர்வு நிலையான சமாதியில் இப்பயிற்சி உச்ச நிலையை அடைகிறதுன்னு பார்த்தோம். இப்ப அத்தியாயம் 7 இது வந்து ஞான விஞ்ஞான யோகம், வந்து பூரணத்தின் ஞானம். இதுல எப்பேற்பட்ட பகவான் சொல்றாரு, என்கிட்ட 4 விதமான நல்லோர் சரணடைகிறார்கள், 4 விதமான மூடர்கள் என்னிடம் சரணடைவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பகவான் முக்கியமா சொன்னேன், கைகளும் கால்களும் கட்டப்பட்ட மனிதன் தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ள முடியாது. பகவான் அல்லது கிருஷ்ணர் அல்லது அவரது அங்கீகாரம் பெற்ற குரு, அவரால் மட்டுமே நம்மளை வந்துட்டு இந்த பௌதீக பந்தத்தின் கட்டுக்களிலிருந்து
விடுவிக்க முடியும். ஆகவே நம்ம என்ன செய்யணும்? ஒரு குருவை எடுக்கணும். கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் குரு தேவை. இதுக்கு பகவான் யாரு? முழுமுதற் கடவுள். அவர் என்ன வேதத்திலேயே வேதத்தையே உருவாக்குனவர் அவர்தான். வேதம்னாவே அறிவுன்னு ஒரு அர்த்தம். வேதத்தை மறைன்னு சொல்றோம். மறைன்னு ஏன் சொல்றோம்? மறைனா அதில் பகவான் மறைந்திருக்கிறார். வேதம் மறைந்திருக்கிறது மறை. நம்ம குறைவொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா. அவருக்கு இல்லாத அறிவா சொல்லுங்க? அவரே என்ன செய்தாரு? ஒரு ஆன்மீக குருவை எடுத்துக்கிட்டார். எதுக்காக? என்னன்னு ஒரு ஆச்சரதி சிரேஷ்டஸ். என்ன? இந்த ஒரு உயர்ந்த மனிதன் எத்தகைய ஒரு செயலை பின்பற்றினானோ இல்ல அவன் உண்மை அமைத்து காட்டுகிறானோ அதையே அதுக்கு பின்ன இருக்கவங்களும் வரவங்களும் செய்வாங்க. அதுக்காக பகவானே தனக்கு ஒரு ஆசிரியர் சாந்திப்பினி முனி அவர்கிட்ட போய் ஆன்மீக கல்வி பெற்றார். நாம என்ன பண்ணணும்? நாமளும் இப்போ ஒரு ஆன்மீக குருவை அடைக்கலம் கொள்ள வேண்டும். அவரால் மட்டுமே நம்மளை இதிலிருந்து விடுவிக்க முடியும். யாரார் துஷ்டர்கள்? அறிவற்ற முடர்கள், மனிதர்கள் கடைநிலையோர், மாயால் அறிவிக்கவரப்பட்டவர்கள், அசுரரின் நாத்திகத்தன்மை ஏற்றவர்கள். இவங்கதான் துஷ்டர்கள். நல்லவர்கள் யாரு? ஆர்த்தோ, அதார்த்தி, ஜிக்னாசு, ஞானி. இவங்க 4 பேருமே பகவான் கிட்ட சரணடைகிறாங்க. பகவானுக்கு யார் இதுல பிடிக்குன்னு சொல்றாரு? முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தியில் ஈடுபட்டிருப்பனே சிறந்தவன் சொல்றார் பகவான். ஏன்னா அவன் எனக்கு பிரியமானவன், நானும் அவனுக்கு பிரியமானவன் பகவான் சொல்றாரு. அவங்க ஏன்னா ஏக பக்திர் நித்திய யுக்தா, ஜட விடுப்பங்கள் விடுபட்டு எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கிறாங்க. எப்படி ஈடுபட்டிருக்கிறாங்க? முழு ஞானத்தோட. இவங்க எல்லாருமே உத்தமர்கள். யார சொல்றாங்க? 4 பேத்தையுமே பகவான் சொல்றாரு. 4 பேருமே உத்தமர்கள் தான். ஆனா என்ன பற்றி என் ஞானத்தில் நிலைப்பட்டுள்ள நான் என்ன போலவே நான் கருதுறேன்றார் பகவான். அவன் எப்பயுமே என்னுடைய உன்னத துணியில் ஈடுபட்டிருப்பதால் மிக உயர்ந்த பக்குவ இலக்கான என்னை அவன் அடைவது உறுதி. நாம என்ன பண்ணணும்? எல்லாருமே நம்ம சந்தேகம் இல்லாத பக்தர்கள் தான். பட் நம்ம என்ன செய்யணும்? இந்த ஞானத்துல இன்னும் நாம பகவானை பற்றிய ஞானத்தில் நாம நிலை பெற வேண்டும். எப்படி நிலை பெறணும்? இதை பார்த்தோம் நேத்து. பகவானுக்காக சமைக்கணும், பகவான் நகர சங்கீர்த்தனம், ரத யாத்திரையை கலந்துக்கணும், பகவானுக்காக மலர் மாலை கட்டி போடலாம், பக்தர்களுக்கு பிரசாதம் விநியோகம் பண்ணலாம். இந்த மாதிரி பகவானும் பகவத்கீதையும் பகவானும் பாகவதமும் வேறு கிடையாது. அதை தெரியாதவங்களுக்கு எடுத்து கூறி அவர்களை அது சென்றடைய செய்யலாம். பகவான் என்ன சொல்றதுல? பகுனாம் ஜன்மானம் வந்தே, பகுனாம் பற்பல பிறவிலைக்கு பின் வாசுதேவ சர்வமிதி, வாசுதேவரே சர்வமிதின்னு உணர்றவன் ஞானவான். சா மகாத்மா சூதுல்வகா, அப்படிப்பட்ட மகாத்மா மிக மிக அரிதானவன். எப்படிப்பட்ட மகாத்மா? இந்த இடத்துல வேற யார் பேரும் குறிப்பிடல பாருங்க. வாசுதேவா, ஒன்லி ஒன். வாசுதேவா தான் சர்வமிதி. அதை அறிஞ்சிக்கிறவன் தான் மிக அரிதான ஆத்மான்னு பகவான் சொல்றாரு. பக்தி தொண்டு மிக மிக அரிதானது. அது எப்படி கிடைக்குது? பற்பல பிறவிகளுக்கு பின் கிடைக்குது. நாம நிறைய பிறவி எடுக்கணுமா? வேண்டாம். இந்த பிறவிலே பகவான சரணடைஞ்சிடலாம். இன்னொரு பிறவி நமக்கு தேவையில்லை. இது எப்படி நமக்கு கிடைக்குது? ஒரு தூய பக்தரின் சங்கத்தால் கிடைக்கிறது. ஒரு புத்திசாலி என்ன பண்றான்? மற்றவங்களுடைய அனுபவத்திலிருந்து கற்றுக்கிறான். புத்திசாலி ஆகலாம் நாமளும். நாம திரும்ப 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 இந்த ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான நிலைமை நமக்கு வேண்டவே வேண்டாம். எங்க பார்த்தாலும் இந்த பௌதிக உலகத்துல பிறவி எடுக்கிறது மிக மிக ஒரே ஒரு விதத்துல ரொம்ப புண்ணியம். எப்படி சொல்லுங்க? இது கர்ம பூமி. பகவான் பக்தி தொண்டு செய்து போலாம். அதே மாதிரி இதுல பிறந்தா பதம் பதம் யத்வி பதாம் பாகவத்தில் சொல்லப்பட்டிருக்குது. எடுத்து வைக்கிற ஒரு அடியுமே ஆபத்து நிறைந்தது இந்த கலியுகத்துல. 7.20. யார் தேவர்கள்ட்ட போய் சரணடைகிறாங்க?
ஜட ஆசைகளால் அருவை இழந்தவங்க தான் இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். ஏன் அப்படி பின்பற்றுறாங்க? அது அவங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்குது. ஏன்னா அவங்க வந்து குறைஞ்ச அறிவு, ரொம்ப இந்த பௌதிக ஜடாசம் ரொம்ப இருக்குது, உடனடியா பலன் கிடைக்குதுன்னுட்டு எப்படி அணுகுறாங்க? இதையே நம்ம நேத்து பார்த்தோம். பகவான் என்ன சொல்ற இந்த ஸ்லோகத்துல? படிங்க டிவோட்டீஸ், ஒருத்தரா படிச்சிருங்க. யோ யோ யாம் யாம் அனும் படித்த விஸ்ரத் தடியார் சிதுமிச்ச தி தஷ்ய தஷ்யாசலாம் விஸ்ரத் தாம் தாமேவ வித தாம் யகம். எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டுமென ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். பாருங்க, நாம ஒரு குறிப்பிட்ட தேவருக்கு நம்ம ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ. நாம ஒரு குறிப்பிட்ட ஒரு தேவரோட நம்ம பக்தி செஞ்சா அந்த நம்பிக்கையை பலப்படுத்துறது யாரு? பகவான் தான். ஆனா நம்ம என்னைக்கு நம்மளுடைய குலதெய்வத்தை திருப்திப்படுத்தணும், நம்ம வேண்ட திருப்பி பகவான் எந்த சாமி நீங்க கும்பிட்டாலும் சரியே, அந்த சாமி நீங்க அந்த கும்பிட்டு அவங்க வழிபாட்டு முறையில திருப்தி அடைஞ்சா மட்டும்தான் நீங்க இந்த பகவான் ஸ்ரீகிருஷ்ணர்கிட்ட வரவே முடியும். இதுதான் பகுனாம் ஜன்மானம் வந்தே, பற்பல பிறவிக்கு பின்னாடிதான். இல்லாட்டி நான் கும்பிட்றேன், நான் முருகனையே கும்பிட்றேன், நான் விநாயகரை தவிர யாரையும் கும்பிட மாட்டேன், நான் ஓம் சக்தியை தவிர யாரும் கும்பிட மாட்டேன், நான் சரஸ்வதி தவிர யாரும் கும்பிட மாட்டேன், நான் சூரியனை தான் நான் கும்பிடுவேன், நான் சந்திரனை தான் கும்பிடுவேன், நான் முனியப்பனை தான் கும்பிடுவேன், எனக்கு வேற யாருமே இல்லை, எனக்கு இந்த மாதிரி ஒருத்தரும் ஒரு இதுல பக்தி பண்றோம் வச்சிருக்கிறோம். பட் இருந்தாலும் அவங்கெல்லாம் திருப்தி அடையணும். திருப்தி அடைஞ்சா மட்டுமே நாம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட சரணடைய முடியும். நாம அவங்களே திருப்தி பண்ண முடியலன்னு வர முடியாது. அதனாலதான் பாருங்க, இந்த கிளாஸ் ஆரம்பிக்கும் போது நாள் இருப்பாங்க 100 பேர் வந்தாங்க, 100 பேர் இருப்பாங்க, அப்புறம் 80, அப்புறம் 70, அப்புறம் 60. பாருங்க இன்னைக்கு எவ்வளவு கம்மியா இருக்கிறாங்கன்னு. அதுதான் பகனாம் ஜன்மானம் வந்தே. முடியாது, ரொம்ப கஷ்டம். அவங்க கும்பிட்ற சாமியவே அவங்களால திருப்திப்படுத்த முடியல. அப்புறம் எப்படி வருவாங்க? எப்படி அவங்களுக்கு தேவர்கள்ட்ட நம்பிக்கை வருதுன்னா, அதுவும் பகவானுடைய அருளால். என்ன கற்றுக்கொள்ள? அருவவாதி. யார் படிக்கிறீங்க? படிங்க. ஸ்லோகம் படிக்க தெரியாதவங்க இந்த மாதிரி வந்தா படிக்கலாம். படிங்க. அருவவாதிகள் தத்துவம் மற்றும் இலக்கு. கிருஷ்ணர் திவ்ய மங்கள ரூபம் உடையவர். ஆசையும் வெறுப்பும் உண்மை உணர்வை மயக்குகிறது. மாயை வெல்ல வழிகள் பக்தர்களிடம் உள்ள பரிபூரண உண்மை. இதை நம்ம கத்துக்கணும். எப்படி? அருவவாதிகள் தத்துவம் மற்றும் இலக்கு. அருவவாதிகளுக்கு என்ன சொல்லுங்க? அருவவாதிகள் பகவானுக்கு ஒரு ரூபம் இல்லைங்கிறாங்க. அவங்க பகவான் ஆனா எங்க இருக்கிறாரு? மாயா ததம் இதம் சர்வம். அவர் தோன்றாத உருவத்தின் மூலம் உலகமெல்லாம் இருக்கிறார் தான். ஆனா அவருக்கு சச்சித் ஆனந்த விக்கிரகம், சச்சித் ஆனந்தமான ரூபமுடையவர், மங்களமான ரூபமுடையவர். அந்த அவர்களுக்கு என்ன ஆகுது? ஆசையும் வெறுப்பும் உண்மை உணர்வா மயக்குது. எதுல? மாயால. இந்த மாயை வெல்ல வழிகள் என்ன? பகவான்கிட்ட சரணடையணும். பக்தரிடம் உள்ள பரிபூர்ண உண்மை பார்க்கலாம். இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசையை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுவே ஆகும். யாரு என்னால்னா யார் சொல்றாங்க இத? ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். என்னால்னு யாருங்க? யார் என்னால்னு சொல்றது? விக்னேஷ் பிரபு. பகவான் கிருஷ்ணர் மாதாஜி. வெரி குட். பகவான் கிருஷ்ணர் என்னால் மட்டுமே அளிக்கப்படுற நன்மையெல்லாம் பகவான் தான் அளிக்கிறாரு. தேவர்கள் ஒருவருக்குள்ள நம்பிக்கை கூட பரமபுருஷ பகவானிடமிருந்துதான் வருகிறது. கிருஷ்ணர் தேவர்கள் மூலமாக உயிர்வாளிகளுக்கு வரமளிக்கிறார். பகவான் மேல இருக்கிறாரு, ஒரு பிஎம் மாதிரி, கவர்னர் ஜெனரல் மாதிரி. அவங்களுக்கு கீழே என்ன செய்யறாங்க? சென்ட்ரல் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர், அப்புறம் எம்பி, எம்எல்ஏ வர்ற மாதிரி எல்லாம் கீழே ஸ்டெப் பை ஸ்டெப்பா வராங்க. பௌதிக விஷயங்களை கேட்கறது எப்பயுமே அது தூய பக்தி கிடையாது. பௌதிக விஷயங்கள்லாம் என்னென்ன?
ஏதோ ஒரு 4 பௌதிக விஷயம் சொல்லுங்க பாருங்க டிவோட்டிஸ். 4 பௌதிக விஷயங்களை சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி இதுக்கு வரதுக்கு முன்னாடி நம்ம பௌதிக விஷயங்கள் ரொம்ப நாட்டமா இருப்போம், அதெல்லாம் விட்டுருப்போம். எது பௌதிக விஷயங்கள்? டிவி பாக்குறது, புறம் பேசுறது. வெரி குட். இன்னும் டிவி பாக்குறது, அதை டிவி விரும்பி கேட்குறோம். அதே மாதிரி கிரிக்கெட்டு, சினிமா, பார்க்கு, பீச்சு, ஹோட்டல், டூரு. டூர்னா எது பக்தியா போறது தவறே கிடையாது. பக்தியா போய் அப்படியே ஒரு 4 இடத்துக்கு போய் சந்தோஷம்தான். பட் நம்மளுடைய பணம் திருப்திக்காக போற பாருங்க, அதெல்லாம் தூய பக்தி கிடையாது. எது தூய பக்தி? அதே மாதிரி அந்த பலம் தேஷாம் இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஒரு எல்லைக்கு உட்பட்டதும் ஆகும். தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். அந்த பலம் தேசாம் தத் படித்வயல் பமேதசாம் தேவந்தேவ் வயஜோ யந்தி மத் படித்த யான் மாமபி என்ன சொல்றாரு? என்னுடைய உலகை அடைகின்றனர். தேவர்களை வழிபட்டா அவங்க உலகத்துக்கு போவோம், அதெல்லாம் தற்காலிகம். அங்க போனாலும் நம்ம திரும்பி வருவோம். அதான் சொல்றது. முக்தி கொடுக்கறது யாரு? இதுக்குதான் சொல்லிக்கிறேன். என்னன்னுட்டு சிவவாக்கியர்னு ஒரு சித்தர் இருந்தாரு, சிவபக்தர், சிவவாக்கியர். அவர் போயிட்டு என்ன செய்தாரு? சிவபெருமான்கிட்ட முக்தி கேட்டாரு. அவர் என்னால் முடியாதுப்பா, அது அவர் முக்தி முகுந்தன் தான் கொடுப்பாரு, போய் நாராயணனை கேளுன்ட்டாரு. அது முகுந்தன். யாராலையுமே முக்தி கொடுக்க முடியாது, ஒன்லி முகுந்தன் தான், பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தான். தேவர்களை வழங்குற பலன் எப்படிப்பட்டதுன்னா, அது ஒரு லிமிட் தான். அவர்களுடைய உலகம் அடையலாம், கேட்ட உடனே கொடுக்குறாங்க. பட் அது பாருங்க, அவர்களுடைய உலகை அடையலாம். பகவானை வழிபட்டா பகவானுடைய கோலோக விருந்தாவனம் வைகுண்டம் போகலாம். ரெண்டுக்கு வித்தியாசம் என்ன? தேவர்கள் வழிபாடு மற்றும் பரமபுருஷ வழிபாடு. தேவர்கள் வழி டெம்பரவரி, இது பர்மனன்ட். ஏன் சொல்லுங்க? சச்சித் ஆனந்தம். சத்து சித்து ஆனந்தம். சத்து அப்படின்னா நிரந்தரமானது. சத்து. சித்துன்னா அறிவு நிறைந்தது. சத்து சித்து ஆனந்தம் இன்பம் அளிக்கக்கூடியது. இது ஒரு வரம்புக்குட்பட்டது. தேவர்கள் வழிபாடு, பகவானோட வழிபாடு எல்லையே கிடையாது, அன்லிமிட், அளவே இல்லை. இங்கே போனேன்னா தேவலோகத்துக்கு போவோம், எந்த தேவர்களை வழிபடுறோமோ அவங்க லோகத்துக்கு போவோம், திரும்ப வருவோம். அதுதான் தற்காலிகங்கிறது. பகவான்கிட்ட போனா திரும்ப வரவே மாட்டோம். அதுதான் நம்மளுடைய பர்மனன்ட் வீடு. மாதாஜி, இன்னொரு தடவை சச்சிதானந்தம் ஒண்ணு எக்ஸ்பிளைன் பண்றீங்களா? சத்து, சத் அப்படின்னா நிரந்தரமானது. சத்து. அசத்து அதுக்கு ஆப்போசிட் அசத்து, நிரந்தரம் இல்லாது. தேவர்கள் வழிபாடு அசத்து, பகவான் வழிபாடு சித்து. சத்து சத்து சத் அசத்து ஆச்சுங்களா? சச்சித் ஆனந்தம். சித்துன்னா அறிவு. சத்து. சத்துங்கன்னா நித்தியமானது, சித்துன்னா அறிவு நிரம்பியது, ஆனந்தம்னா ஆனந்தம் நிரம்பியது. அதுதான் சச்சித் ஆனந்த விக்கிரகான்னு சொல்றோம். உமா மாதாஜி கேட்டது. ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி, நன்றி. எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்க நாளைக்கு இதெல்லாம் யாருன்னா கேட்டா கூட சொல்லணும். ஒருத்தரும் கொஞ்சம் ஒரு சிலது தெரியாத ஒரு சின்னது நோட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. எல்லா வழியும் நம்ம பாம்பே போனோம்னா பாம்பே தான் போவோம், டெல்லி போனோம்னா டெல்லிக்கு போகணும், மெட்ராஸா எந்த வழியில போனா எங்க போவோமோ அந்த வழியில தான் போகணும். எல்லா வழியிலும் ஒரே இலக்கிற்கு அழைத்து செல்வதில்லை. அருவவாதிகளை பத்தி பார்க்கலாம். அருவவாதிகள் என்ன செய்யறாங்க? பிரம்மஜோதி தான் பூரண உண்மை. பிரம்மஜோதினா என்ன? பகவான் கிட்ட இருந்து வர்ற பிரகாசம். ஆனா பகவான் எப்படிப்பட்டவரு? ரூபம் இருக்கிறவரு. அவர் பௌதிக ரூபம் எடுத்து லீலைகள் செய்யறாரு. எப்படி பாருங்க, கிருஷ்ணனா பிறந்து கம்சனை வதைக்கிறாரு. தேவகிக்கும் வசுதேவனுக்கும் மகனா பகவான் வெறும் மிக சக்தி வாய்ந்த உயிர்வாளியா அவதாரம் பண்ணுகிறார். அவதாரம்னா என்ன? கீழிறங்கி வருதல். என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவான் ஆகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கை பற்றி அவர்கள் அறியார். பகவானே சொல்றாரு. ஒருத்தரை பத்தி யாரு? இப்போ ஒரு உமா மாதாஜி இருக்கிறாங்க. உமா மாதாஜி பத்தி யாருக்கு நல்லா தெரியும்?
உமாவதி உங்களை பத்தி ஃபுல்லா யாருக்கு தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களை என்னை பத்தி பத்தி யாருக்கு ஃபுல்லா முழுமையா எனக்கு 100% யாருக்கு மட்டும்தான் தெரியும்? தெரியும். எனக்கு மட்டும்தான் மாதாஜி முழுமையா தெரியும். சரியான பதில சொன்னீங்க. ஹரே ஒருத்தரை பத்தி என்னதான் கணவன் மனைவி ஆகட்டும், மனைவன் கணவி ஆகட்டும், கணவன் ஆகட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகட்டும், இல்ல அம்மா அப்பா பிள்ளைங்க யாரா இருந்தாலும் சொல்லுங்க, 100% வந்து தெரியாது. அவங்க சொல்றது ஏதாவது ஒரு சில விஷயத்த மறைப்பாங்க. 100% கிடையாது. நண்பர்கள் கூட ஒரு சில நண்பர்கள் உயிருக்குயிரான நண்பர்களா இருந்தா கூட ஒரு சில விஷயத்த மறைப்பாங்க. ஒருத்தரை பத்தி தன்னை பத்தி தனக்குத்தான் 100% தெரியும். பகவான் இங்க சொல்றாரு என்னன்னு, நான் எனக்கு வந்து அவங்க சொல்றாங்க தற்போது 28 என்றாங்க. அது தவறு. அவங்க வந்து சிற்றறிவுடையவர்கள் அப்படின்னு சொல்றாங்க பகவான். யாரு? அருவவாதிகள். பகவான் வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் உருவம் இல்லாம இருந்தாரு. இப்பதான் அதாவது அவதாரம் பண்ணும்போது உருவத்தை எடுத்துக்கிறாரு. இதுக்கு முன்னாடி உருவம் இல்லை, அருவம் அப்படின்னு சொல்றாங்க. அருவவாதிகள் அந்த ஜோதியை தான், சிற்றறிவுடைய ஜோதியை தான் தியானம் பண்றாங்க. கிருஷ்ணரை பற்றி நிறைவேற்ற அறிவுடையவர்கள் இந்த கொரை பாட்டில் மாதிரி. கிருஷ்ணர் அறியாதவர்கள் எம்டி. கிருஷ்ணரை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணோ ஸ்மரணம். சிரவணம்னா கேட்கறது, கீர்த்தனம்னா சொல்றது, விஷ்ணோ ஸ்மரணம்னா அவரை நினைக்கிறது. அதன் மூலமாக அதுவும் பக்தி தொண்டு. முதலில் வர 3 பக்தி தொண்டு. அது ஒரே செயல்ல 3 பக்தி தொண்டு. பகவான் சொல்றாரு, சிற்றறிவுடையோருக்கும் முட்டாள்களுக்கும் நான் எப்போதுமே நான் தோன்றது கிடையாது. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். ஆத்ம மாயா. அந்தரங்க சக்தினா ஆத்ம மாயால கவரப்பட்டிருக்கிறாரு. பகவான் பிறப்பற்றவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி தினத்தை எடுத்தாச்சுங்களா? உமா மாதாஜி இல்லைங்க மாதாஜி, நேத்து 17 வரைக்கும் தான் ஓ சாரி, எடுத்தேன். இன்னைக்கு காலையில கிளாஸ் எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். எடுத்த மாதிரி சாரி. ஓகே மாதாஜி, தேங்க்யூ. பகவான் சொல்றாரு, நான் பிறப்பற்றவன். அஜோ அவிசன் அவ்யாத்த 4வது அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம். 4வது அத்தியாயத்துல பார்த்துட்டோம். அஜோ அஜ அப்படின்னா பிறப்பற்றவர். நான் எனது ஆத்ம மாயையால் தோன்றுகிறேன் பகவான் சொல்றாரு. நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை யார் அறிவதில்ல? சிற்றறிவுடையோர், முட்டாள், இந்த அருவவாதிகள். அவங்களுக்கெல்லாம் தெரியாது. அருவவாதிகள் அடைவது எங்க போறாங்க? அறிவுவாதிகளே பரமபுருஷ பகவான் வந்து பூர்ண உண்மை. சிற்றறிவுடையோருக்கும் முட்டாளுக்கும் ஒருபோதுமே அவர் தோன்றுவது கிடையாது. அவரது ஆத்மமாயால் அவர் மறைக்கப்பட்டுள்ளார். அவர் பிறப்பற்றவர் மட்டுமல்ல, அழிவற்றவரும் ஆவார் என்பதை அவர்கள் வந்து அறிவது கிடையாது. கிருஷ்ணர் தனது தூய பக்தர்களுக்கு மட்டுமே தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார். மற்றவர்களுக்கு அவர் மறைக்கப்படுகிறார். கேட்கலாம், நமக்கு வெளிப்படுத்துவாரா பகவான்? கண்டிப்பா வெளிப்படுத்துவாரு. கண்டிப்பா பகவான் வந்து நமக்கு வெளிப்படுத்துவார். எப்படி இருக்கணும்? நம்ம அனன்ய பக்தி, தூய பக்தி. பகவானை பத்தி எனக்கு எதுவுமே இல்லை, அவ்வளவுதான். எல்லாம் தான் கை தூக்கியாச்சு. எனக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் அவரு தான். ஆழ்வார் சொல்றாரு, ஒரு ஆழ்வார் என்னன்னு, மெல்லும் வெற்றிலை, உண்ணும் உணவு, பருகும் நீர் அனைத்துமே கண்ணன்கிறாங்க. அது போல பக்தி இருக்கணும். ஆழ்வார் சொல்றது என்னன்னு சொல்லுங்க. உண்ணும் உணவு, மெல்லும் வெற்றிலை, பருகும் நீர் அனைத்துமே கண்ணன். தாரகா போஷனா ஒரு வார்த்தை வரும். எல்லாமே பகவான். அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது பகவான் தன்னை வெளிப்படுத்துகிறார். தூய பக்தி செய்யணும். இது அருமையான ஒரு கதை இருக்குது. இப்போ கதை சொன்னா இந்த சிலபஸ் முடிக்க முடியாது. அதை முடிச்சுட்டு சொல்லலாம். 7ஆம் அத்தியாயத்தில் சுருக்கம் என்ன? கேள்வி ஞானம், கிருஷ்ணனோட சக்திகள் பார்த்தோம். தச்சுணு என்கிட்ட இருந்தே கேள்வின்னு சொல்றாரு பகவான். சொல்றாரு கிருஷ்ணர் சக்தி என்ன இருக்குது, சக்தி என்னன்னு பார்த்தோம். பகவான் என்ன சொல்றாரு? இந்த தாழ்ந்த இயற்கை, உயர்ந்த இயற்கை எல்லாமே என்னென்ன சொல்லுங்க. நேத்து பார்த்து யாருக்காவது நினைப்பு இருக்குதா பார்க்கலாம். 5 பார்த்தோம், அது இல்லாத 3. 5 என்ன? சூக்ஷ்மம் மாதாஜி. வெரி குட். சொல்லிட்டீங்க. ஏதோ கொஞ்சம் பதில் வந்துருச்சு. சூக்ஷ்மம்னா மனம், புத்தி, ஆத்மா மாதாஜி. அது வந்துட்டு கிருஷ்ணோட சக்தி. அதுவும் கண்ணால் பார்க்க முடியாது. அது இன்னும் 5 பார்க்க முடியுது. 5 புலன் பூதங்கள். பஞ்சபூதங்கள். வெரி குட் பிரபு. பஞ்சபூதங்கள்.
சரி பரவாயில்ல ட்ரை பண்றீங்க, ரொம்ப மனோ சந்தோஷம். புத்தி அகங்காரம் தானே? இல்ல மனோ புத்தி அகங்காரம் ஆத்மா? அகங்காரம் அகங்காரம் மாதாஜி. ஆத்மாவும் பார்க்க முடியாது அது சொல்றாரு பிரபு. இந்த இடத்துல மனசு புத்தின்னு சொல்லலாம். ஆத்மாவும் கரெக்ட் தான், பட் அவரு அதோடைய சக்தின்றது போது ஆத்மா வந்து நம்ம பரமாத்மா ஆத்மா, அது அழியாதது, நித்தியமானது. இது நம்ம பார்க்க வந்து ஸ்தூல சரீரம், சூக்ஷம சரீரம். இந்த சக்தி எனதுன்னு பகவான் சொல்றாரு. ஸ்தூலங்கிறது வந்துட்டு கண்ணுக்கு தெரியறது, பஞ்சபூதங்கள். எது சொல்லுங்க பாக்க டக்குன்னு யாருக்கு தெரியும்? பஞ்சபூதங்கள் என்னென்ன நினைப்பு வச்சுங்க ஈஸியா. நிலம், நீர், ம். நெருப்பு, காற்று, ஆகாயம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது 5மே. இந்த உடம்பு எதால ஆனது சொல்லுங்க? இந்த 5ஆல தான், இந்த உடம்பே இதால தான் ஆனது நமது. இந்த பஞ்சபூதங்களாலாம் ஆனதான் இந்த உடம்பு. இந்த உடம்புல 70% தண்ணி இருக்குதுங்க. 100% 70 71% இருக்குது. அதே மாதிரி உலகத்துல 3/4 பகுதி தண்ணி தான், 1/4 பகுதி தான் நிலப்பகுதி. அதே மாதிரி கிருஷ்ணரை ஏற்பதா அல்லது நிராகரிப்பது? யார் ஏற்கிறாங்க? 4 வகையான சதுர்விதா பஜந்தேங்கிறார் பகவான். ஏன்னா 4 வகையான யாரு? அர்த்தா, அர்த்தார்த்தி, ஞானம், ஜிக்னாசு. இவங்க 4 பேருமே என்னை வந்து வழிபடுறாங்க. அதே மாதிரி மூடர்கள், மனிதர் கடநிலையோர், அறிவற்றவர்கள், மாயாவாதிகள், மாயால் அறிவு கவரப்பட்டவர்கள், இவங்க எல்லாமே வந்துட்டு பகவானை நிராகரிக்கிறாங்க. தேவர்கள் வழிபாடு எப்படி? சிற்றறிவு உடையவர்கள் செய்யறாங்க. அவங்க கொடுக்குற ஒரு பலனும் வந்து பகவான் தான் கொடுக்குறாரு. அவர்களை வணங்கி அவர்களுடைய லோகத்துக்கு போனா திரும்பி வருவோம், அது டெம்பரவரி. பகவானுடைய இருப்பிடத்துக்கு போனாதான் பர்மனன்ட். யார் பக்தராக முடியும்? அனன்ய பக்தி. எப்பொழுதுமே பகவானோட தூய பக்தர்களுக்கு மட்டுமே தன்னை வெளிப்படுத்துகிறார். யாரால வராரு? பகவான் சொல்றார், இந்த பாருங்க, அவன் என்று வரான்னு சொல்றார் பகவான். யார் வராங்க சொல்லுங்க? எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். பகவானோட பக்தர்கள் வந்து பகவானோட உலகத்துக்கு போவாங்க. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனா, மாதாஜி படிங்க, படிக்காதவங்க படிங்க. மாதாஜி சின்ன யாரும் படிக்கல, படிங்க. மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. உமா மாதாஜி, மதனா மாதாஜி, இன்னும் நிறைய மாதாஜி இருக்கீங்க பாருங்க. குமுதரவி மாதாஜி படிங்க. படிங்க. அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. வேதாகம் சமதீதானி. வேதாகம் பகவான், வேதனை பகவான் தான். என்ன சொல்றாரு? வர்த்தமான். வர்த்தமான்னா எதிர்காலம், பவிஷ்யன்னா எதிர்காலம், வர்த்தமான் அப்படின்னா நடக்கிறது. இதை வந்து பூத்கால், பவிஷ்யக்கால், வர்த்தமான் கால்பாங்க. இந்த 3 காலுமே வந்து பகவான் வந்து எல்லாத்தையுமே அறிவார். அவருக்கு தெரியும். எல்லா ஜீவாத்மாக்களையும் நான் அறிவேன், ஆனா என்ன அறிஞ்சவங்க யாரும் இல்லை அப்படிங்கிறாரு. இந்த எல்லாத்தையும் நான் அறிவேங்கிறதுக்கு பிரபாதர் ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. ஒரு ராஜா வந்து தன்னோட நாட்டில் இருக்கிற எல்லாத்த பத்தியுமே அறிவாங்க. ஒரு குடிமக்களுடைய ஒரு நிலைமையுமே அறிவார் ராஜா ஆனவர். அந்த மாதிரி ஒரு உதாரணம் வந்து பிரபாதர் கொடுக்குறாரு. கிருஷ்ணனுடைய ரூபம் வந்து பௌதிகமானது கிடையாது, அது வந்துட்டு ஆன்மீகமானது, மாயால் மறைக்கப்பட்டதும் கிடையாது. பகவான் வந்து கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையுமே அறிபவரு. எல்லாரையுமே, ஏன்னா ஒரு பரமாத்மாவா எல்லோட இதயத்தில் இருக்கிறாரு. அதனால எல்லா ஜீவாத்மாவையுமே பகவான் நன்கு அறிவார். கிருஷ்ணரை முழுமையாக அறிந்தவரை காண்பது அரிது. அரிது மானிடராய் பிறக்கிறது. அதுலயும் கிருஷ்ணரை முழுமையா அறிந்தவரை காண்பது மிக மிக அரிது. கிருஷ்ணர் வந்து எப்படிப்பட்டவரு? சூரியனை போன்றவர். மாயை எப்படிப்பட்டது? மேகம் போன்றது. மேகங்கள் வந்து தற்காலிகமா அந்த சூரியனை மறைக்கலாம். அந்த மறைவு வந்து நமது எல்லைக்கு விட்ட நம்மளுடைய பார்வைக்கு தான் அது தெரியுது. ஆனா சூரியன் உண்மையை மறைக்கப்படுதா? மறைக்கப்படுவது கிடையாது. சூரியன் மறைவதே கிடையாது. மேகம் வந்து மறைச்சிருக்குது. அதனால நம்ம இப்ப எங்க சூரியன் இருக்குதா? இல்ல அப்படின்னுறோம். மேகம் மறைச்சிருக்குது. அது போலதான் மாயை. கிருஷ்ணனுடைய ரூபம் வந்து பௌதிகமானதாக இருந்தால் அவரால் எப்படி கடந்த நிகழ் மற்றும் எதிர்காலத்தை அடைய முடியும்? பௌதிகமா இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. ஆன்மீகமா இருக்கிறவருக்கு தான், பகவானுக்கு தான், அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அகம் காலோஸ்மிங்கிறார் பகவான்.
பின்னாடி வர பகவத்கீதை ஸ்லோகத்துல காலமே நான் தாங்கிறார் பகவான். மதனா மாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. பரத குலத் தோன்றலே, எதிரிகளை வெல்வோனே, விருப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகளில் மயங்கியுள்ள எல்லா உயிர்வாளிகளும் மிகுந்த குழப்பத்துடன் பிறந்துள்ளனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த இருமைங்கிறது எது சொல்லுங்க? விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், குளிர் வெப்பம், பகல் இரவு, இதெல்லாமே இருமை. இதனால வந்து மயங்கி உயிர்வாளிகள் என்ன பிறந்ததுல இருந்தே குழப்பம்தான், பிறக்கும் போதே குழப்பம்தான். ஜீவாத்மா எப்படி மாயினால் மறைக்கப்பட்டுள்ளது? விருப்பு வெறுப்பு, இந்த ரெண்டு தான் முக்கியமே. விருப்பு வெறுப்பு தான். இதனாலதான் ஏசாம் தந்த கதம் பாபம் ஜனநாம் புண்ணிய கர்மானாம் தேத்வந்த வாமோக நிர்முக்தா பஜந்தே மாம் திட விரதகா. திட விரதா. எப்படி பஜந்தே? பஜந்தேனா பக்தி தொண்டு. பஜந்தேங்கிற ஒரு சொல்லு பகவானுக்கு மட்டும்தான் வருது. எப்படி முற்பிறவியிலும் மாதாஜி படிங்க. குமுதரவி மாதாஜி. அடுத்துன்னு யார் படிக்கல? அந்த மாதாஜி படிப்பாங்க. இன்னொருத்தர் மாதாஜி படிங்க. படிக்காதவங்க படிங்க மாதாஜி. ஒரு டைம் ஒண்ணு படிங்க. படிங்க. முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒடுக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டார்களோ, அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் கூப்பிடலன்னு நினைக்காதீங்க. கூப்பிடாதவங்க வந்து படிங்க, பரவாயில்ல. ஏன்னா பேர் எனக்கு தெரியல. முற்பிறவி, போன பிறவிலையும் சரி இந்த பிறவிலையும் சரி, நாம வந்து பாவம் போகணும். நம்ம பாவம் கழியுதுன்னா ஒரு புண்ணியம் செஞ்சா பாவம் கழியுதுன்னுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம மூட்டையா பாவம் வச்சிருக்கிறோம். அந்த பாவ விடைகள்லாம் எப்படி ஒழிக்கப்படுதுன்னா புண்ணிய செயல்கள் ஈடுபடுவதால. அந்த மாதிரி ஈடுபட்டு அந்த பாவ விளைவை ஒழிக்கப்பட்டாதான். அதே போல இந்த இருமையிலிருந்து பூர்ணமா விடுபட்டு உள்ளவர்கள் தான் பகவானோட பக்தி தொண்டில் மன திட விரதகா. இதை சொல்றாங்க. திட விரதனா மன உறுதி. இதுல இருந்து என்ன ஆனாலும் போக மாட்டாங்க. என்ன செய்யறாங்க? உடனே பக்திக்கு வராங்க. இப்ப ஒருத்தர் நான் அட்டன் பண்ணுங்க கிளாஸ் வந்து அட்டன் பண்ண வந்து திடீர்னு ஏதோ ஒரு இதாயிடுச்சுன்னு வச்சுக்கலேன். அச்சோ, நான் இங்க வந்தேன், எங்க வீட்டுல இப்படி ஆயிடுச்சு, எங்க வீட்டுல ஆன காரணம் இப்படி வந்து ஏன் ஆச்சு, நான் வரல, நான் இந்த சாமி கும்பிட வந்தேன், எனக்கு கஷ்டம் வந்துருச்சு. போய் கஷ்டமும் நஷ்டமும் சாமி கொடுக்கறது இல்லை. அவர் எங்கேயோ இருக்கிறாரு. அங்கிருந்து வந்து இந்த பெங்களூரு ஒரு ஊரு, அந்த பெங்களூர்ல ஒரு ஏரியா இருக்குது. அது ஒரு எம்எஸ் ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவில் ஒரு வீடு. அந்த வீட்டுக்குள்ள இருக்க எனக்கு தேடி வந்து பகவான் கஷ்டம் கொடுக்குறாரா? அவருக்கு வேற வேலையே கிடையாதா? சொன்னாங்க, நான் கஷ்டம்னு வந்தா பகவான் மேல படிய போட்டுறாங்க. நல்லா இருந்தா கூட சொல்றது கஷ்டமா இருந்தாலும், ஆனா கஷ்டம் வந்தா பகவான் எதுக்குமே காரணம் கிடையாது. நம்மளுடைய கர்மா தான் காரணம். இந்த புண்ணிய செயல் ஈடுபட்டு நம்ம வந்து நம்மளுடைய இந்த விளைவுகளே போயிடணும். பாவ விளைவு. இந்த பாவமே நிறைய இருக்குது. இன்னும் மேல் படிப்பு வந்தா பாப்பீங்க எப்படின்னுட்டு. விதைக்க என்னது முளைக்கிறது முளைக்காதது பயங்கரமா இருக்குது. பாவம் கூடம் என்னென்னவோ அத்தனை இது. ஏன்னா நம்ம செஞ்சு வச்சிருக்க பாவம் அவ்வளவு ஜென்மமா சேர்த்து வச்சிருக்கிறோம். அது இன்னும் முளைக்காதது, முளைஞ்சது, விளைந்தது, விளைஞ்சு இன்னும் வளர்ந்தது. இந்த மாதிரி பாவ விளைவுகள் லைனா இருக்குது நம்ம கிட்ட. இந்த பாவ விளைவுகள்லாம் ஒழிக்கப்பட்டது இந்த இருமையின் மயக்கத்திலிருந்து பூர்ணமாக விடுபட்டால் மட்டுமே பக்தி தொண்டில மன உறுதியோட. இல்லாட்டி விட்டுட்டு ஓடிடுவாங்க. அதேதான் வருது. இது எப்படி நமக்கு? தூய பக்தர்கள் சங்கத்தாலதான் நம்ம இதெல்லாம் முடியும். தூய பக்தி தொண்டு செய்யறது. நம்ம தனியா செய்யறோம்னா முடியவே முடியாது. அதுதான் ஜடபரதரை பார்த்தோம். அதே மாதிரி படிங்க மாதாஜிஸ். வேற யார் போய் இருக்கீங்க? படிங்க. இல்லாட்டி முதுமையிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர். திவ்யமான செயல்களை பற்றிய அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே. ஹரே கிருஷ்ணா. அறிபவர்களே பகவான் பிரம்மன் சொல்றாரு. திவ்யமான செயல் எதுக்காக சொல்றோம்னா, பகவான் செய்யற செயல் எல்லாம் திவ்யமானது. அதனால திவ்யமான செயல் சொல்லும்போது பகவான் செய்யற செயல். நாம இந்த ஜன்ம மிருத்தி ஜரா வியாதி
இந்த முதுமைங்கிறது இளமையில பேசும்போது அந்த முதுமையை பத்தி தெரியாது. அந்த முதுமை வரும்போதுதான் அவனுடைய கஷ்டம் தெரியும். இப்ப நம்ம உட்காந்து பேசும்போது கஷ்டம். முதுமையானா நம்ம வயசாயிட்டு எப்படி குழந்தை மாதிரி இருக்குமோ அதே மாதிரி குழந்தையாவே ஆயிடும். சக்தியே இருக்கிறது இல்லை, நினைவு இருக்கும். வயசெல்லாம் இருந்தாலும் இந்த கையை எடுத்து வேகமா வயசுல நடந்த மாதிரி வேகமா நடக்க முடியுதா? வேகமா ஓட முடியுதா? சொல்லுங்க. நம்ம கை கால் எல்லாமே செயலிழந்து போயிடுது. நமக்குன்னு ஒரு வாய் சாப்பாடு கூட எடுத்து கடைசியில் நம்ம வயசானா சாப்பிட முடியாது, யாராச்சும் ஊட்டி விடணும். இந்த மாதிரி முதுமை தேவையா? சொல்லுங்க. மரணம்னா எப்படி? 5000 தேல் ஒரு சோற கொட்டின மாதிரி வலிக்கும். அந்த மரணம் வேணுமா? ஒருத்தர் இறக்குறத நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா இருக்கும். இந்த உயிர் போகவே போகாது, அப்படியே தூக்கி தூக்கி போடும், நெஞ்சு அழுத்தி விடுவாங்க. எவ்வளவு கொடுமையா உயிர் போகும் தெரியுங்களா? உயிர் போகும்போது மலை ஜலம் கழிச்சிருவாங்க. பயம் தெரியுங்களா? எவ்வளவு ஒரு கொடுமையானது மரணங்கிறது சொல்ல ஒண்ணாதது. இதுல இருந்து விடுபட அறிவுடையார் பக்தி தொண்டின் மூலம் தான் பகவான் கிட்ட அடைக்கலம் போகின்றனர். பகவானுடைய திவ்யமான திவ்யமான செயல்கள், குண ரூப நாமம் லீலைகள், அவரின் உபகரணங்களை பற்றிய செயல்களை எல்லாத்தையும் அறியறதுனால அவர்கள் கூட பிரம்மன் சொல்லிட்டு பகவான் சொல்றாருங்க. முதுமைனா என்ன? இந்த மரணம், இதுல இருந்து விடுபட முயலும் அறிவுடையோர். பிரம்மன்னா ஆன்மீக அறிவை பெறுகின்றனர். சாதி பூதாதி படிங்க. மாதாஜி மாதாஜி இன்னொரு தடவை சொல்லுங்க மாதாஜி. இத எதுங்க மாதாஜி? ஸ்லோகம் 29 அந்த இதை திரும்ப சொல்லுங்க மாதாஜி. முதுமையிலிருந்து மரணத்திலிருந்து விடுபட வேண்டும். முதுமையிலிருந்து மரணம். முதுமைனா எப்பேற்பட்டது முதுமை சொல்லுங்க. அதான் சொன்னேன் மாதிரி வயசாயிடுச்சுன்னா ரொம்ப முடியாத போய்தான் நம்ம அது இப்ப இன்னும் தெரியாது நமக்கு. அந்த யங் பிளட்னா ரொம்ப ஹீட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசும்பாங்க. இது அந்த அளவுக்கு ஒரு துடிப்போட வேலை செய்வாங்க. வயசாவ ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து கூட குடிக்க முடியாது, யாராச்சும் ஒருத்தர் ஊட்டி விடணும் அந்த அளவுக்கு. அப்புறம் வயசானது என்ன பண்றாங்க தெரியுங்களா? பாகவத்துல போட்டிருக்குது. அந்த மாடு என்ன செய்யறாங்க? உழவு ஓட்ட வைக்கதான் மாட்டை வச்சிருப்பாங்க, அதுக்கு நல்லா தீனி போடுவாங்க, நல்லா தீனி போட்டு பார்ப்பாங்க. வயசானது என்ன பண்றாங்க? அதை கட்டி போட்டுருவாங்க, தனியா கட்டி போட்டு இந்த நல்லா வேலை செய்து பாருங்க. அந்த மாட்டுக்கு நிறைய தீனி வைப்பாங்க, அந்த மாட்டுக்கு நல்லாவே தீனி வைக்க மாட்டாங்க, பேருக்கு வைப்பாங்க. முதுமைங்கிறது மனிதனுக்கு அதே கதிதான், அந்த மாற்றம் போலதான். அதே மாதிரி வீட்டுக்குள்ள இருந்தவங்கள எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்க சொந்தக்காரங்களாம், என்னுடைய சின்னம்மா போய் பார்த்தேன், என்னுடைய இன்னொரு சொந்தக்காரர் பார்த்தேன். அவங்க எல்லாம் எப்படி தெரியுங்களா? வயசா இருக்கும்போது வீட்டுக்குள்ள வந்தாங்க. வயசானதுமே நாங்க வில்லேஜ் இருக்காங்க. அவங்க எல்லாமே என்ன செஞ்சாங்க? மாட்டுக்கொட்டை இருந்துச்சு, மாட்டுக்கொட்டையில இருந்து மாடை வித்துட்டாங்க. 2 வீட்லயுமே மாடை வேற, இன்னொருத்தர் தூரமா மாட்டை கட்டிட்டாங்க, இன்னொருத்தர் மாடை வித்துட்டாங்க. அந்த மாட்டுக்கொட்டையில கொண்டாந்து போட்டுவிட்டாங்க. தெரியுங்களா? கேட்டதுக்கு என்ன தெரியுமா சொல்றாங்க? ஒன் பாத்ரூம் எல்லாம் போறாங்க. யாரு கஷ்டப்பட்டு கட்டின வீடு? அவங்கதான் கஷ்டப்பட்டு கட்டின வீடு. மனைவியாகப்பட்ட என்ன பண்ணணும்? கணவனுக்கு சேவை செய்யணும். அது கூட தெரியல. பக்தி இருக்கவங்க செய்யறாங்க. இந்த பக்திக்கு வந்த பெண்கள் எல்லாம் கணவனுக்கு அப்படி சேவை செய்யறாங்க. மனைவிக்கும் கணவன் சேவை செய்யறாங்க. இந்த இஸ்கான் வந்தவங்களும் ஒவ்வொரு ஆண்மகளும் சமைக்கிறாங்க. இதுல நீ பெரியவங்க நான் பெரியவங்க கிடையவே கிடையாது. இஸ்கான்ல ஒரு குடும்பமா வர்றவங்கள பாத்தீங்கன்னா அவ்வளவு ஆசையா இருக்கும். முதுமையிலிருந்து மரணத்திலிருந்து விடுபட முயலும் அறிவுடையோர். சொல்லுங்க. அதான் முதுமைக்கு அந்த மாதிரி கொண்டு போய் போட்டுட்டு ரொம்ப மனசு பேஜாரா இருந்துச்சு. ஒரு சொந்தக்காரங்க என்கிட்ட சொன்னாங்க, ரொம்ப வேதனைப்பட்டு என்னை வெளியே போட்டுட்டாங்க, எனக்கு குளிர் தாங்க முடியலன்னு. தெரியுங்களா? நான் சொல்ல விரும்பல. அப்போ உடனே சொல்லியாச்சு, இப்படி குளிர்ல இருக்கிறாங்க. அப்ப மார்கழி மாசம் சுத்தியும் கொண்டாந்து ஒரு துணி கொண்டாந்து கட்டுங்கன்னாச்சு. முடியும். ஏன்னா எவ்வளவு வருத்தமா இருக்குதுங்க. முதுமை அனுபவிச்சாதான் தெரியும். நீங்க லட்ச லட்சமா சம்பாதிங்க, அதெல்லாம் கிடையாது. சம்பாதிக்கிற வரைக்கும் தான். மாடுதான், கிளை மாடுதான். அந்த மாதிரிதான் முதுமைங்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமையானது. மரணங்கிறது அதை விட கொடுமையானது. இறக்கும்போது என்னாவும் 5000 தேள்கள் ஒரு சேர கொட்டினது போல மலை ஜலம் எல்லாம் கழிச்சிருவாங்க. அப்படியே உயிர் போறது நீங்க ஒரு சில பாருங்களேன். அப்படியே நெஞ்சு அமுக்குவாங்க, உயிர் போகும், அப்படியே தூக்கும். பெட்ல இருந்து நெஞ்சு மட்டும் மேல போ. நான் பாத்துக்கிறேன். ரொம்ப கொடுமையா இருக்கும். இது தேவையா? தேவையில்லை. குரு மூலமா பகவான், ஒரே வார்த்தை, குரு மூலமா பகவான் கிட்ட சரணடையலாம். அதே பரி வரும்போது நாம ஒரு சிலரை பார்ப்போம், டக்குன்னு ஒரு கற்பனையில் இருப்போம். வந்தவங்க ரொம்ப கற்பனையா வருவோம், அப்படி இருப்பாங்க. ஆனா இன்னும் நம்ம அங்கிருந்து வந்தோம் இல்லைங்களா? சில குறைகள் ஒரு சிலரிடம் இருக்கும். நாம குறைய பெருசு பண்ணக்கூடாது, குறைய நாம பார்க்க கூடாது, நிறைய தான் பார்க்கணும். எல்லாருமே பக்தி தொண்டில முயற்சி பண்றோம், முயற்சி பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான். நாமளும் அங்கிருந்து தானே வந்தா, அந்த வாசனை போகுமா? கொஞ்சம் இருக்கும்.
நாம நிலைச்சு நிக்கணும் இந்த பக்தி தொண்டில். அதுதான் நான் சொல்றேன். பக்தி தொண்டின் மூலம் பக்தி தொண்டில் திடவிரதான் சொன்ன முதல் ஸ்லோகத்துல பார்த்த முன்ன திடமா இருக்கணும். ஒரு சிலரை பார்த்து போக கூடாது. பக்திக்கு வந்துட்டுனா பகவானை நான் சரண் அடைஞ்சிட்டேன், என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. என்னுடைய சொந்த வாழ்க்கையில ஆகட்டும், இப்ப பக்தி தொண்டுக்கு வந்துட்டேன். இங்க ஒரு ஏதோ ஒரு விஷயம் நம்ம டீஸ் பண்ணிடுறாங்க, நம்ம பக்தி தொண்டை விட்டு போகவே கூடாது. எந்த காரிய காரணம் வந்தாலுமே பகவானே நீ இருக்கிற, இதுக்குதான் தாசானு கோபி பருது கமலையோ தாசான். அதாவது அடியவருக்கும் அடியவர் இப்படிதான் சேவை செய்யணும். இந்த எண்ணம் இந்த எண்ணம் யாருக்கு? தாஸ் அப்படி இல்ல, பாஸ். நான் பாஸா இருக்கணும், இதைதான் மக்கள் நினைக்கிறாங்க. சாதாரண மக்கள் பாஸ் நினைக்க கூடாது. தாசன், பகவானுக்கு தாசன், அவர்களின் தூய பக்தர்களுக்கு தாசன். அப்படி இருக்கணும். அப்படி இருந்து பக்தி தொண்டு செய்யணும். நாம எப்படி பக்தி தொண்டு? சிரவணம், கீர்த்தனம், 9 விதமான பக்தி, அது உங்களுக்கு தெரியும். இந்த பகவானோட செயல்களை பத்தி, அதாவது தீவியமான செயல்கள் என்னன்னா, பகவானுடைய குணம், ரூபம், நாமம், வேலைகள், அவருடைய உபகரணங்கள், இவற்றை பற்றிய செயல்கள் அனைத்தையுமே அறிவதால் அவங்க கூட பிரம்மனேன்னு சொல்லி பகவான் சொல்கிறார். பௌதிக தோற்றம், சாதி பூதாதி. பௌதிக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லா விதமான யாகங்களை ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும். இது 8வது ஸ்லோகத்துக்கு சூப்பரா 8வது அத்தியாயத்துல பகவான் அருமையா சொல்றாரு. அப்ப இந்த மரண நேரத்தை பத்தி நல்லாவே பார்க்கலாம். பகவான் பரமபுருஷராகவும் பௌதிக தோற்றத்தையும் ஆள்றாரு, தேவர்களை ஆள்பறாரு, யாகங்களை ஆள்றாரு. யக்னேஸ்வரன் அறிந்து கொள்கிறாரோ அவர்கள் கிருஷ்ணலோகத்தை அடைய முடியும் சொல்லிட்டார். இப்படி இதை பத்தி தெரிஞ்சுக்கிறவங்க மட்டும்தான் வைகுண்டம், கிருஷ்ணலோகம், கோலோக விருந்தாவனம், கிருஷ்ணன் இருக்கிறது அடையலாம். இல்லாட்டி முடியாது. எப்படி? தூய பக்தி தொண்டில் எல்லாமே நீங்க அதான் இப்ப செய்துட்டு இருக்கீங்க. இதை கண்டினியூவா செய்யணும். நீங்க செய்ய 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 இதுல நிறைய உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்குது. ஒரு லெவல் 1, இது லெவல் 2, லெவல் 1, இது லெவல் 2, லெவல் 4 வரைக்குமா 5 வரைக்குமா இருக்குது. இந்த இதை முடிச்சிருங்க. குவிஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் முடிங்க, சர்டிஃபிகேட் கிடைக்கும். இந்த அளவுக்கு நீங்க இதை முடிச்சிருக்கீங்கன்னு இறுதியில் இன்னும் மிகப்பெரிய சர்டிஃபிகேட் கிடைக்கும், டிகிரி சர்டிஃபிகேட்டா கொடுப்பாங்க. இதை நீங்க கண்டினியூ அட்டன் பண்ணிடுங்க. தூய பக்தி தொண்டில் முழுமுதற் கடவுள் பற்றி கேட்பதிலும் அவரை புகழ்வதிலும் எல்லா நோக்கங்களும் நிறைவேறிவிடும். இந்த உறுதியான திடமான நம்பிக்கை திட விருதா எனப்படுகிறது. பக்தி யோகம் அல்லது திவ்யமான அன்பு தொண்டின் தொடக்கம் இதுவே. எல்லாருமே திட விருதாவா இருக்கணும். அதாவது திடமான நம்பிக்கை, திடமான உறுதியுடன் அனைவரும் இருக்க வேண்டும். இப்ப அத்தியாயம் 7 கண்ணோட்டம். இதை நாளைக்கு பார்த்தோம். இப்பதான் பார்த்துட்டோம். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் அருணே. க்ளோஸ் பண்ணுங்க. எப்படி க்ளோஸ் பண்றது? க்ளோஸ் பண்ணுங்க. இந்தயா ஒரு நிமிஷம். டிவோட்டீஸ், ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாரும் இந்த அத்தியாயம் 8 அக்ஷர பிரம்ம யோகம், இந்த அத்தியாயத்திற்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள், இஸ்கான் மங்களூர் சார்பாக. இது பகவானை கிருஷ்ணரை அடைதல். இதனுடைய தலைப்பு என்ன? அக்ஷர பிரம்ம யோகம், அத்தியாயம் 8. எஸ் சொன்ன இல்லைங்களா, 8ல பார்க்கலாம் மரண நேரம்னு. அங்க என்னன்னு முடிஞ்சது? மரண நேரம்னு முடிஞ்சது. அதே கண்டினியூ இதுல வருது பாருங்க. ஏழாவது அத்தியாயம். அதுல பார்த்தோம் நாம பகவானோட ஆரம்பத்திலே பார்த்துட்டோம். இது டைம் இது வேணாம். பகவானுடைய சக்திகள், யார் பக்தராகலாம், தேவர்கள் வழிபாடு எல்லாமே ஒரு தடவை பார்த்துடலாமா டிவோட்டீஸ்? அடுத்ததுக்கு போலாமா? பார்த்துடலாங்களா? ஒரு தடவை பார்த்துடலாம் மாதாஜி.
ஓகேம்மா. ஏன்னா சரி. அத்தியாயம் 7 என்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் கேள்வி ஞானம். தத்ருன்றார் பகவான் ஆரம்பிக்கிறாரு. என்னை பத்தி நீங்க நான் சொல்றேன் கேளு. தத்ருன்னா கேளுன்னு, அது முக்கியமான ஒரு வார்த்தை. ஆரோகணம் அவரோகணம் சொல்லுவாங்க. ஆரோகணம்னா இயலாதது மனிதனோட 4 குறைபாடுகள். மனிதனோட 4 குறைபாடுகள் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். தெரியுமா டிவோட்டீஸ்? பொய், பொறாமை, இல்லம்மா அப்படி இல்லை. 4 குறைபாடு அது கரெக்டு தான். அதெல்லாம் இந்த இடத்துல என்னன்னா 4 குறைபாடுகள் வந்து மனிதன் தவறு செய்யக்கூடியவன், குறைபாடுள்ள புலன்கள், மாயால் அறிவு கவரப்பட்டவன், இந்த மாதிரி 4 குறைபாடு இருக்குது. புரியுதுங்களா? 4 குறைபாடுகள். சர்வபிரபு ஹரே கிருஷ்ணா இருக்கிறீங்களா? 4 குறைபாடுகள் வந்து நம்ம மனிதன் வந்து Yes, madam. இருக்கேன். 4 குறைபாடுகள் பிரபு. 4 குறைபாடுகள் சொல்லுங்க பிரபு. தவறு செய்யும் இயல்புடுவன். சொல்லுங்க. தவறு செய்யறவன். மாயால் புலன்கள் குறைபாடு, ஏமாற்றும் ஏமாற்றும் குணம் ஏமாற்றும் உள்ளவன். இயல்பு. தேங்க்யூ பிரபு, மறந்துட்டேன். ஏமாற்றும் இயல்பு மறந்துட்டேன். தேங்க்யூ. ஏமாற்றும் இயல்பு. அவனுக்கு ஏமாற்றும் இயல்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் தவறு செய்யக்கூடியவன். இதுக்கு ஒரு உதாரணம் யார் தெரியுங்களா? மகாத்மா காந்தி. என்ன சொல்றாங்க? நீங்க அந்த கூட்டத்துக்கு போவாதீங்க, போனீங்கன்னா அங்க உங்க உயிருக்கு ஆபத்துன்னு சொல்றாங்க. ஆனா மகாத்மா காந்தி அதை மீறி போனார். தவறு செய்யும் இயல்பு. அதே மாதிரி அடுத்தது மாயால் அறிவுன்னு என்னன்னா நம்ம வந்துட்டு உங்களுக்கு தெரியும் இப்போ என்னன்னு, அது வேணும் இது வேணும், நான் தான் இந்த உடல் அப்படின்னு மாயங்கிறது. அதே போல ஏமாற்றும் இயல்பு. என்ன ஏமாற்றும் இயல்பு? இப்ப யாருமே ஏமாறது இருக்காங்க சொல்லுங்க. முக்கியமா எல்லா பிசினஸ் பண்றவங்க என்ன சொல்றாங்க? வேத சாஸ்திரமே சொல்லுது, ஒரு வியாபாரி போய் சொல்லலான்னு. 10 ரூபாய்க்கு வாங்க பொருளை நான் 15 ரூபாய்க்கு தான் வாங்கினேன், நான் 1 ரூபா வச்சு விற்கிறேன், வாங்குங்கம்பாங்க. எல்லாருமே ஒரு ஏமாத்தவங்க யாருமே கிடையாது. ஒருத்தர் கண்டிப்பா ஏமாற்றும் இயல்பு மனிதனுக்கு இருக்குது. அதே மாதிரி குறைபாடு உள்ள புலன்கள் 4 குறைபாடு. குறைபாடு உள்ள புலன்கள்னா எப்படின்னா, இப்ப நம்மளால சூரியனை முழுமையா பார்க்க முடியுமா? முடியாது. ஏன்னா கண்ணுக்கு அந்த பவர் கிடையாது. பகவானை பார்க்கறதுக்கு பகவானே திவ்ய ஒரு கண்ணை வந்து கொடுக்குறாரு. யாருக்கு? அர்ஜுனனுக்கு. அதே போல நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு தானே பார்க்க முடியும். இங்கிருந்து எவ்வளவு தூரம் பார்ப்போம்? ஒரு 1/2 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர், அதுக்கு மேல பார்க்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி காணல் நீர் பார்க்குறோம். ரோட்ல வெயில் நேரத்துல போகும்போது எல்லாருமே பார்த்துருப்போம். தண்ணி இருக்கிற கார்ல போகும்போது முன்னாடி பார்த்தா நல்லாவே தெரியும். தண்ணி அப்படியே தண்ணியா ரோட்ல இருந்து அந்த இது தண்ணி இருக்கிற மாதிரி பக்கத்துல போனா தண்ணி இல்லை. அது கண்ணோட குறைபாடு. அதே மாதிரி இருட்டு, லைட்டை ஆஃப் பண்ணி இருட்டுல நம்ம கையை நம்மளால பார்க்க முடியுதா? இந்த கண்ணு இப்ப வெளிச்சம் இருந்தா பார்க்குது, இருட்டுல பார்க்க முடியாது. கண்ணோட குறைபாடு. 4 குறைபாடுகள். அவரோகணம்னா அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரை மூலமா வர்றது. ஓகேங்களா? அடுத்து 2வது என்ன? பகவானோட சக்திகள் நம்ம பார்த்தோம். கிருஷ்ணரே அனைத்தின் சாரம். என்ன? தாழ்ந்த இயற்கை, உயர்ந்த இயற்கை, இரண்டுக்குமே பகவான் தான் சாரம். சக்திமான். சக்தினா பகவான் வந்து சக்திமான், நாம வந்து சக்திகள். கிருஷ்ணரை ஏற்கிறதா யாரு நிராகரிக்கிறாங்க அதை பார்த்தோம். யாரு வந்து கிருஷ்ணரை வந்து ஏற்றுக்கிறாங்க? யார் நிராகரிக்கிறாங்க? முட்டாள், மூடர்கள், முட்டாள். அதே மாதிரி மனிதர்கள் ரொம்ப கீழ்நிலையில இருக்கிறவங்க, மாயைக்கு உட்பட்ட ஞானிகள், வெளிப்படையாகவே நாத்திகர். நாத்திகர்னா கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க. இவங்க எல்லாமே என்ன செய்யறாங்க? பகவானை நிராகரிக்கிறாங்க. யார் வந்து ஏற்கிறார்கள்னா கஷ்டப்படுறவங்க. எனக்கு வந்து செல்வம் வேணும். செல்வங்கிறது பணம் மட்டும் கிடையாது. என்னது? 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வாங்கம்மா. கல்யாணம் பண்ண வாழ்த்துறோம் இல்லைங்களா? 16 செல்வம், அதுக்கு மேலேயும் செல்வம், எல்லாம் என்னென்ன செல்வம் வேணுமோ அந்த செல்வம் வேணுங்கிறவங்க பகவான் கிட்ட வராங்க. கேள்வி உடையவங்க வராங்க. முதல் உண்மையை பற்றி ஞானத்தை தேடுபவர் அவங்களாம் வராங்க. அதே போல தேவர்கள் வழிபாடு ஏன் செய்யறாங்கன்னா உடனடியா பலன் கிடைக்குது. யார் செய்யறாங்க? குறைந்த அறிவுடையவர்கள் அவங்க செய்யறாங்க. அது எப்படிப்பட்டது? அது ஒரு எல்லைக்கு உட்பட்டது, தற்காலிகமானது, அவ்வளவுதான். அதே போல அடுத்து யார் பக்தராகலாம்? ஒரு பிறவியில் செஞ்ச எல்லா பிறவிகளிலும் செஞ்சிருக்கிற பாவங்கள்லாம் நாம செய்யற புண்ணியங்கள் மூலமாக அழிக்கப்பட்டு விடுகிறதோ அவர்கள் வந்துட்டு பக்தி தொண்டு செய்யறாங்க. உறுதியுடன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, புரிஞ்சுதுங்களா? போலாமா கிளாஸ்க்கு? டிவோட்டீஸ்
இதை யாருன்னா அழகா ஏன்னா முக்கியமானது. அடுத்து பார்க்கலாம் ஏன்னா டைம் பார்க்குறேங்க. 47 கொஞ்சம் சிலபஸ் முடிக்கணும். புரியுதுங்களா? இதுல ஏதாவது புரியலன்னா கேளுங்க. இப்ப இந்த 7வது அத்தியாயத்துல புரியலன்னா பாட சம்பந்தமான கேள்விகள் கேட்டா மிக மிக நன்று. ஏன்னா நமக்கு டைம் வேணும். இதுல யாருக்கு என்ன புரியல? வகுப்பிற்கு போகலாமா? டிவோட்டீஸ், இப்ப நம்ம 8வது அத்தியாயம் பார்க்கலாம். இது ஒரு அருமையான அத்தியாயம். பகவான் கிட்ட எப்படி போலாம், யார் போறாங்கன்னு பாக்குறது. அத்தியாயம் 8. அர்ஜுனன் வந்து இங்க கேள்வி கேட்கலாம். ஒரு 4 ஸ்லோகத்துல கேள்வி கேட்கிறாப்படி அர்ஜுனன். என்ன கேள்வி? மிக மிக முக்கியமான கேள்வியா கேட்கிறாப்படி. இது நம்மளா கேட்கிற கேள்விதான். எப்படிப்பா கிருஷ்ணன் நம்ம போய் அடையலாம் அப்படிங்கிறது. அவர் சொல்றாரு, இறப்பை பத்தி பேசுறாரு. இறப்புக்கு எப்படி தயார் பண்ணிக்கலாம், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து பரம். பரத்தை அடைதல்னா, பரம்ங்கிறது எங்க? பகவான் இருக்கிற இடம். பரம புருஷர் இருக்கும் இடம் பரத்தை அடைதல்ங்கிறது அதை குறிக்குது, பரம். அப்புறம் பக்தியை பற்றி சொல்றாங்க. தூய பக்தியே சிறந்தது, மற்ற யோகிகள் தூய பக்தர்கள் யுக தர்மம், இதையெல்லாம் பத்தி பார்க்கலாம். ஏன்னா டைம் ஆகுது. ஃபர்ஸ்ட் அர்ஜுனன் கேள்வி கேட்கிறாரு. பிறப்பு இறப்பு இறுதி தேர்வு, இறப்பு இறுதி தேர்வு. என்ன இறுதி தேர்வு, இறப்பு ஒருத்தருக்கு எப்படின்னு பார்க்கலாம் பாருங்களேன். பரத்தை அடைதல், தூய பக்தி தான் சிறந்தது. ஹரே கிருஷ்ணா. 29 30 ஸ்லோகம் இது. போயிடலாம். யார் இது வரைக்கும் படிக்கல? அந்த மாதாஜி படிப்பாங்களா? மாதாஜி பேர் எனக்கு வரவே மாட்டேங்குதே. மாதாஜி நான் படிக்கலையே, அதுக்குள்ள அடுத்தவங்க வேகமா படிக்கிறேன்னுவாங்க. யார் இது மாதாஜி? இருக்கிறாங்களா? கூப்பிடுங்க குமுதாமா அவங்கள. பத்மாவதி சேகர் மாதாஜி. எஸ் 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 மதராம, தேங்க்யூ. இருக்கிறாங்களா பத்மாவதி மாதாஜி? இல்ல, வெளியே போயிட்டாங்க. லெஃப்ட் ஆயிட்டாங்க மாதாஜி. லெஃப்ட் ஆயிட்டாங்களா? ஓகே. யாராச்சும் படிக்க அந்த மாதிரி அவங்களை கூப்பிடுங்கம்மா. ராஜலட்சுமி படிக்கலாமா? பாண்டியராஜன் பிரபுஜி படிக்கிறீங்களா? படிக்க மாதாஜி. பாருங்க, கூப்பிடதான் பிரபு. படிப்பீங்களா பிரபு? படிச்சுட்டு வாங்க பிரபு. பௌதீக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களையும் ஆள்பவனாகும். மேல 7.30 முதுமையிலிருந்து மேல படிக்கணும். சரி. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 7.30. முதுமையிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகின்றனர். திவ்யமான செயல்களை பற்றிய அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே. ஸ்லோகம் 7.29. பௌதீக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுகளுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரிபல் பிரபு, தேங்க்யூ. பாருங்க, இது வந்து நம்ம 8வது அத்தியாயத்தை படிக்கிறோம். இது 7:29 ஏன் கொடுத்துருக்குது? அதனோட அப்படியே கண்டினியூட்டியா வருது, அதனுடைய தொடர்ச்சியா வருது. பாருங்க, 8.1 பகவான் கேட்கிறாரு, நீ பிரம்மன் சொல்றாரு இல்லையா? இப்ப இதுல பார்த்தோம் என்னன்னு. 7.30 திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனேன்னு சொல்றாரு பகவான். அந்த கேள்வி என்ன கேட்கிறாரு அர்ஜுனன்? எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? அத்தியாத்மம் என்பது என்ன? பலநோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜட தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? மொத்தம் 5 கேள்வி வருதுங்களா? இந்த ஸ்லோகத்துல 5 கேள்வி கேட்கிறாரு. பிரம்மன்னா என்ன? அத்தியாத்மம்னா என்ன? பலநோக்கு செயல்கள் என்ன? அதெல்லாம் எதை குறிப்பிடுது? யாவை? இந்த ஜடத்தோற்றம் என்ன? இந்த மாதிரி 5 கேள்வி கேட்கறாங்க. இதை வந்து எனக்கு தயவு செய்து சொல்லுங்க. பாருங்க, கிம்னா என்ன? கிம் தத் பிரம்ம, கிம் தத் ஆத்மம், கிம் கர்ம புருஷோத்தமா, கிம்னு வந்தாவ கேள்வி என்னன்னு கேட்கிறாரு. என்ன சொல்றாரு? இன்னும் கேட்கிறாரு. அடுத்து இன்னும் கேள்வி கேட்கிறாரு பாருங்க. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கிறார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? மொத்தம் எத்தனை கேள்வி கேட்கிறார் சொல்லுங்க. இதுல எத்தனை கேள்வி கேட்டுக்கிறார்? 8.1ல பிரம்மன்னா என்ன 1, அத்தியாத்மனா என்ன 2, பலநோக்கு செயல்கள் யாவை 3, ஜடத்தோற்றம் என்ன, தேவர்கள் யாவர் 5 கேள்வி இதுல கேட்டுக்கிறார் 1வது ஸ்லோகத்துல. 2 எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க? படிச்சு சொல்லுங்க. 2ல எத்தனை கேள்வி? 4 சொல்லுங்க.
4 கேள்வி. இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கிறார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் எத்தனை கேள்வி படிக்க சொல்லலாம் மாதாஜி? எத்தனை கேள்வி? 3 கேள்வி. கேள்வி மாதாஜி, சாரி, கேள்வி எத்தனை கேள்வின்னு பார்த்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் 5, இப்போ வந்து 3. மொத்தம் எத்தனை கேள்வி கேட்டுட்டு இருக்காரு பாருங்க. 8 கேள்வி கேட்கறாரு. இதெல்லாம் பாருங்களேன், இது ஒரு கேள்வி தானே. இப்ப யாகம்லாம் பண்றாங்க, யாரு? அவர் எவ்வாறு வசிக்கிறாரு? உன்னை வந்து இப்ப பக்தி தொண்டுல நான் ஈடுபடுறேன், உங்களுக்கு எப்படி நினைக்கலாம்? இது நமக்காக, நமக்கு இது முக்கியமான ஒரு கேள்வி. இப்ப கேள்வி கொஸ்டின் 1 என்ன பாருங்க. 8 கேள்வி வந்துச்சா? 8 கேள்வி. ஃபர்ஸ்ட் 3, 5, அப்புறம் 3. ஓகேங்களா? இதை வந்து பதில் வருது பாருங்க. கொஸ்டின் ஆன்சர் படிங்க. யார் படிங்க? உமா மாதாஜி, மதனா மாதாஜி, ஜெயந்தி, யாராச்சும் படிங்க. ராஜேஷ், யாருன்னா படிங்க. அதிபூதா பொருள் கர்மா 1ல இருந்து படிக்கிறது. கொஸ்டின் பிரம்மம் ஆத்மா. ஆன்சர் ஜீவன் அழியாத வாழ்க்கை. அத்தியாத்மா உடலின் கட்டுப்பாட்டாளர். ஜீவனின் இயல்பு சுய. கர்மா வேலை முடிவு செயல்பாடுகள். பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். ஆதிபூதா பொருள் கையாளுதல். பொருள் இயற்கை. அதிதெய்வா உச்ச தேவன். இதில் அனைத்து தேவதாக்களும் அடங்கும். அதியக்ஞா தியாகத்தை செய்பவர். பரமாத்மா. அதியாக்ஞா எங்கே வசிக்கிறார்? அனைவரின் இதயத்திலும். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எவ்வாறு நினைவில் கொள்வது? வாழ்நாள் முழுவதும் பயிற்சி, நினைவு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாருங்க, பிரம்மம் ஆத்மா யாரு? ஜீவன். ஜீவனுக்கு வந்து பார்த்தோம் 2வது சாப்டர்ல நித்தியம். அது வந்து அழியறது இல்லை. எதாலையுமே அந்த ஆத்மாவை வந்து நம்ம அழிக்க முடியாது. அத்தியாத்மா. பிரம்மம்னா என்ன, அத்தியாத்மானா என்ன? அத்தியாத்மாங்கிறது யாரு? உடலுடன் கட்டுப்பாட்டாளர். அது யாரு? ஆன்சர் ஜீவனுடைய இயல்பு, சுய இயல்பு. அதே மாதிரி கர்மானா செயல், வேலை, முடிவெடுக்கும் செயல்பாடுகள். அது எப்படிப்பட்டது? ஆன்சரு பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். அதிபூதானா இந்த ஜட இயற்கை, பொருள் கையாளுதல். இந்த இயற்கை தான் அதிபூதா. ஆதிதெய்வாங்கிறது உச்ச தேவன். உச்ச தேவன்கிறது வந்து எல்லா தேவர்களும் இதுல வந்து அடங்குறாங்க. அதியக்ஞா பாருங்க, இந்த இடத்துல மட்டும் பரமாத்மா வந்துட்டாரு. அதியக்ஞா யாரு? இந்த யாகத்தை, இங்க தியாகம் இருக்குது, இந்த யாகத்தை அனுபவிப்பவர் யாருன்னா யக்னேஸ்வரராகிய பரமபுருஷர் பகவான் பரமாத்மா. சரி, அந்த பரமாத்மா, அந்த அதியக்ஞம் எங்க இருக்கிறாரு? எல்லாரோட இதயத்திலுமே இருக்கிறாரு. இறக்கும் நேரத்துல எப்படி நம்ம பகவானை நினைவு வச்சுக்கலாம்? வாழ்நாள் முழுவதும் பயிற்சி. எப்படி பயிற்சி? 7வது அத்தியாயத்துல வந்து 2 பாத்துல நான் பார்த்தீங்களா, சில தொழில்நுட்ப சொற்களை பயன்படுத்தினார். என்ன அதை நான் கேட்டேன் இல்லைங்களா? அததான் பிரம்மன். அதெல்லாம் அந்த கேள்வி மரண நேரத்துல எப்படி நினைக்கணும், அது வந்து 7வது அத்தியாயத்துல கடைசியில கேட்கிறாரு அர்ஜுனர். அதுக்கு வந்து இங்க பதில் அதான் இங்க போட்டிருக்குது. பிரம்மன்கிறத இப்ப ஷார்ட்டா போட்டுட்டாங்க. யார் படிக்கிறீங்க? படிங்க. படிச்சவங்க படிக்கலாம் திரும்ப. டைம் ஆகுது. பிரம்மன் ஆன்மீக ஆத்மா. ஆத்தியாத்மா ஜீவாத்மாவின் இயற்கை. கர்மா பலநோக்கு செயல்கள். அதிபூத பௌதீக இயற்கை. அதிதைவ தேவர்களின் தலைவன். அதியக்ஞ யாகத்தின் இறைவன். அதியக்ஞ வீட்டிற்கும் இடம். மரண நேரத்தில் கிருஷ்ணரை நினைவு கொள்வது எங்கனம். இதெல்லாம் உங்களுக்கு அழகா புரியும். இதுல ஏதாவது புரியலன்னா கேளுங்க. இதெல்லாம் புரியுதா? நெக்ஸ்ட் போல மாதிரி வாட்டிஸ் சொல்லுங்க மாதாஜி. பிரம்மன்கிறது ஆத்மா, நம்ம தான். ஆன்மீக ஆத்மா பிரம்மன் நமது. நாம உடம்பு கிடையாது, நாம ஆத்மான்னு சொல்றீங்களா? நம்ம உடல் இது வந்து அழியக்கூடியது உடல். அந்த அழியாத ஆத்மாவை தான் பிரம்மன்றாங்க. அத்தியாத்மா அந்த ஜீவாத்மாவோட இயற்கையான ஒரு இயற்கை. இதனோட இயற்கை என்ன? ஜீவாத்மாவோட இயற்கை, அதுதான் அத்தியாத்மா. அதை விளக்கமா பின்னாடி பார்க்கலாம். கர்மாங்கிறது என்ன? செயல்தான். அந்த கர்மான்னு சொன்னாவே செயல்னு சொல்லலாம். இந்த இடத்துல பலநோக்கு செயல்கள். என்ன நம்ம பார்த்தோம், கர்மா அகர்மா விக்ரமா நான் பார்த்துருக்கோம். நினைப்பு இருக்குங்களா? கர்மா அகர்மா விக்ரமா. அகர்மானா
பகவானுக்காக செய்யறது. விகர்மானா சாஸ்திரங்களில் தடை செய்யப்பட்டுள்ள செயல், கர்மாங்கன்னா சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள செயல். இந்த இடத்துல கர்மாங்கிறது வந்து பலநோக்கு செயல்கள். அதிபூதா இந்த பௌதிக இயற்கை, அதி தெய்வா தெய்வாங்கும் போது தேவர்களின் தலைவன், அதி யக்ஞா இந்த யாகத்தின் இறைவன் யாரு? பகவான் தான். யாகத்தின் இறைவன் யாருன்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர், யக்னேஸ்வரர். அதி யக்ஞா வீட்டிற்கும் இடம். சரி, மரண நேரத்தில் கிருஷ்ணர் நினைவு எங்க எப்படி வச்சுக்கிறது? பயிற்சி. பயிற்சி பிளஸ் முயற்சி ஈக்குவல் டு வெற்றி. நமக்கு இப்ப நமக்கு ஈஸியான இந்த கலியுகத்துல வந்து நம்ம கஷ்டப்பட்டு யக்னாங்கிறாங்களா, யாகங்களா எப்படி இங்க செய்யறதுன்னா, யக்னத்துக்கும் யாகத்துக்கும் எவ்வளவு காசு செலவு பண்றது? நம்மளால பொருள் தேடவே முடியாது. அழகா எளிமையா இனிமையா சுலபமா சங்கீர்த்தன யக்னம் கலியுகத்துல பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது வந்து என்னன்னா இந்த சங்கீர்த்தன யக்னம் தான். சங்கீர்த்தன யக்னமே போதும், சாண்டிங் பண்றோம், அதே அவ்வளவுதான், ரொம்ப ஈஸியானது. ஏன்னா நமக்கு வாழ்நாள் குறைவு. ஒரு யாகம் செய்யணும்னா எத்தனையோ வருஷம் ஆகும் பொருள் தேடுறதுக்கு. கரெக்டா அந்த மாதிரி அந்த காலத்துல செஞ்ச மாதிரி செய்யணும், அதெல்லாம் ரொம்ப முடியாத காரியம். முதல்ல பணம் வேணும், வாழ்நாள் வேணும், செய்யறதுக்கு கரெக்டா ஃபாலோ பண்ற ஒரு தூய்மையான பிராமணர்கள் வேணும். இதெல்லாம் எங்க இருக்கு? ரொம்ப கஷ்டமானது. அதுக்குதான் பகவான் வந்து ஈஸியா கலியுக அவதாரம் சைத்தன்ய மகாபிரபு ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற ஒரு மகா மந்திரத்தை கொடுத்துருக்காரு. அததான் சங்கீர்த்தன யக்னம். பகவான் சொல்றாரு அக்ஷரம் பிரம்ம பரமம். அதாவது பகவான் சொல்றாரு பிரம்மங்கிறது என்னன்னா அழிவற்றது, உன்னதமானது. அது சுபாவம் என்னன்னா நித்தியமான இயற்கையான ஜீவாத்மா, அது நித்தியமானது. அத்தியாத்மான அதையே சொல்றோம். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள், இந்த ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் வந்து கர்மா, அது பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகிறது. புரியுதுங்களா? ஜீவாத்மாவின் ஜட உடல்னா இந்த பூத உடல், பருவுடல் சொல்லலாம். அதாவது ஸ்தூல உடல். இந்த ஸ்தூல உடலை வளர்க்கிற செயல்கள் வந்து கர்மா, பலநோக்கு செயல்கள். பகவான் பதில் சொல்லிட்டாரு. ஒரு இதுக்கும் நான் ஒரு இதுக்கும் கரெக்டா கிளியரா தெளிவா சொல்றாரு. இதை வந்து ஒரே நாள்ல ஒரே டைம்ல நமக்கு புரியறது ரொம்ப கஷ்டம். படிக்க படிக்க பார்க்க புரியும். நீங்க புக் எடுத்து கொஞ்சம் படிங்க. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை அதிபூதா எனப்படும். இது வந்து மாறிக்குது. எது அதிபூதாங்கிறது வந்து பௌதிக இயற்கை வந்து மாறுது. சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதெய்வ எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரம புருஷனாகிய நான் அதி யக்ன யாகத்தின் இறைவன், யாகத்தோட இறைவனே நான் தான் பகவான் சொல்றாரு. இறைவன் அவர் பகவான் சொல்றாரு யாகத்தின் இறைவன் நான் தான் அப்படின்னு சொல்லி பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு. அடுத்து பிரம்மன்கிறது அது திரும்ப அதே ரிப்பீட். பிரம்மங்கிறது அழிவற்றமான உன்னதமான ஜீவன், அத்தியாத்மா நித்தியமான இயற்கை ஜீவன். அது சுவாபம் என்னன்னா நித்தியமான இயற்கையோட சுய ரூபம் என்னன்னா முன்ன பார்த்தீங்களா சுயநிலையில் உள்ளதுன்னு. ஸ்வபாவம் ஜீவேர சொரூபகைய கிருஷ்ணேர நித்யதாஸ். நம்மளுடைய சுபாவம் என்ன? பகவானுக்கு தொண்டு செய்யணும். இப்ப இந்த கை கால்கள் எல்லாம் என்ன செய்ய, இந்த கை கால்லாம் நமக்கு வேலை செய்யுது. நம்ம இந்த உடலுக்கு இந்த வயிற்றுக்கு சாப்பாடு போன இந்த கை இந்த வாய்க்கு எல்லாமே என்ன செய்யுது? நம்ம உடலுக்கு இந்த கை கால்கள்லாம் சேவை செய்யுது. அது போல நம்ம யாரு? பகவானின் அங்கம். விஸ்வரூபத்துல பார்த்திருப்பீங்க. விஸ்வரூபத்துல பகவான் பாருங்க எல்லாரும் அவருக்குள்ள அடக்கம். எல்லாத்தையும் இந்த பக்கம் சூரியன் சந்திரன் வருணன் கணேஷ் முருகர் எல்லாமே லைனா இருப்பாங்க பாருங்க. எல்லாமே அவருக்குள்ள அடக்கம். நம்ம கூட அவருக்குள்ள அடக்கம். நாம என்ன? நம்மளுடைய சுபாவம் என்ன? பகவானுக்கு சேவை செய்யணும். கர்மாங்கிறது வந்து இந்த ஜட உடலை வளர்க்கும் செயல்கள். நம்ம வந்து அதை அகர்மாவை செஞ்சாதான் பகவான் கிட்ட போக முடியும். அதிபூத இந்த அதிபூதங்கள் இந்த இயற்கையை வந்து மாறிக்கிட்டே இருக்குது. நம்ம ஆல்ரெடி பகவத்கீதை கருப்பொருள் 5ல முன்னுரையிலே பார்த்திருக்கிறோம். அதிதெய்வ அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவான் விஸ்வரூபம். அதிதெய்வங்கிறது எல்லாருமே அதுல இருக்கிறாங்க. அதியக்னா யார்? அதியக்னா எல்லாருடைய இதயத்திலுமே பரமபுருஷனாக இருக்கிற பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அவர் எங்க வசிக்கிறாரு? அனைவரின் இதயத்திலையும் வசிக்கிறார்.
இதுல இருந்து பாருங்க அருமையான ஸ்லோகம். அந்த காலே சாமேவ ஸ்மரன் முக்தா கலேவரம் யா பிரயாதி சாமத் பாவம் யாதி நாத்தியத்திர சம்சய. யாதி நாத்தியத்திர சம்சயனா சந்தேகம். என்ன சொல்றாரு? சம்சய நான் இல்ல, சந்தேகமே கிடையாது. எதுல சந்தேகம் கிடையாது? யார் ஒருவன் வாழ்வின் இறுதி காலத்தில் என்னை மட்டுமே எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் நாஸ்தி அத்திர சம்சயாக, இதுல சந்தேகமே கிடையாது. பகவான் சொல்லிட்டாரு. நீங்க கடைசி நேரத்துல என்ன மட்டுமே நினைச்சு உயிரை விட்டீங்கன்னா நீங்க எங்ககிட்ட தான் வருவீங்கன்னு பகவானே சொல்றாரு. கிருஷ்ணனை எப்படி மரண காலத்துல மறையலாம்? எப்படி அறியலாம்? நினைவு கொள்வதால். எப்படி நினைவு கொள்றது? இப்ப இருந்தே பயிற்சி. என்ன பயிற்சி பண்ணணும்? அவரோட நாமத்தை சொல்லணும். நாமத்தை சொல்லி சத்துவகுணத்தில் வாழ்வதால், கிருஷ்ணரை நினைத்து கொண்டு சேவை செய்வதால், ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜெபிப்பதால், தடைகளை பொறுத்து கொள்வதால். தடைகள்னா என்ன? நான் சொன்னீங்களா? தடைகள் எப்படி வேணாலும் வரும். இப்ப இந்த கிளாஸே உட்கார்ந்து இருக்கிறோம். நம்ம சொந்தக்காரங்க யாராச்சும் நம்ம வீட்டுக்கு வந்துருப்பாங்க. இப்ப இந்த கிளாஸ் நடக்கும், வந்து அட்டன் பண்ண முடியாது. அதையும் மீறி நான் அட்டன் பண்றேன்னு உட்காந்துருந்தா நல்லதுக்கு ஆதரவு கம்மி, கெட்டதுக்கு ஆதரவு நிறைய. அதே நேரத்தில் அழகா ஒரு கிரிக்கெட் பார்த்துட்டுங்க, டிவியில ஒரு படத்தை பார்த்துட்டுங்க, அப்பா இந்த சினிமா பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, எவ்வளவு நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்சது எல்லாம் என்ன? இந்த புலனின்பம். அதை பத்தி தான் நாம் இந்த புலன்களை என்ன செய்யறோம்? ரிஷிகேன சேவனம். அதாவது புலன்கள் அதிபதியான பகவானுக்கு இந்த புலன்களை நாம ஈடுபடுத்துறோம். அதுதான் பக்தி தொண்டுல பயிற்சி செய்யறது. கிருஷ்ணா டிவோட்டிஸ் 10 சொல்லக்கூடாதா? சாரி, டைம் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இது முக்கியமானது, இதோட முடிச்சுக்கிறேன். கிருஷ்ணன் பகவானை எப்படி மரண நேரத்தில் அறிய முடியும்னா அவரை நினைவு வச்சுக்கணும். அதனால என்ன செய்யணும்? நாம மகா மந்திரம் ஜபிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பலன் என்ன ஆகுது? அதனால பகவானுடைய இயற்கை அடையிறோம், ஆசைகள் நிறைவேறுது, பாவங்கள் அற்றது, முதுமையற்ற வாழ்வு கிடைக்குது, மரணமற்ற வாழ்வு கிடைக்குது, சோகமற்ற வாழ்வு கிடைக்குது. அது அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவானோட திருநாட்டை அடைவோம். எப்படி அந்த பக்தி ஆனந்தமா செய்வோம். ஆச்சுங்களா? அடுத்து போலாம். இது அருமையான கேள்வி. இதை நாளைக்கு பார்க்கலாம். சூப்பரா இருக்கு. யக்ஷ பிரசன்னம். இந்த யக்ஷ பிரசன்னம் இது மகாபாரத கதை. இதை நாளை பார்க்கலாம். ஓகே, அடுத்து இந்த கதையோட நாளைக்கு ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? வாஞ்சா கல்ப் சர்வா பிரபு ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. எண்டிங் பிரேயர் சொல்லிடுங்க. எண்டிங் பிரேயர் சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பத்ருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद के जय. जगत गुरु श्रील प्रभुपाद के जय. जय जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नामाचार्य हरिदास ठाकुर के जय. हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा हरि गौर प्रेमानंद हरि हरि बोल. हरि बोल हरि बोल. लाइव स्टॉप பண்ணிடுங்க பிரபு. ஹோஸ்ட் பண்ணீங்க. மாதாஜி போஸ்ட் பண்ணுங்க. ஒரே நிமிஷம் ஐபி பண்ணிடுங்க. மாதாஜி யாரோ கேக்குறாங்க, ஒரே நிமிஷம். மாதாஜி சொல்லுங்க. மாதாஜி என்ன மாதாஜி? டைம் ஆறவங்க போலாம். கேள்வி பதிலுக்கு